ओम ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्मां वदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा devotees, welcome you all. हरे कृष्णा. இன்னைக்கு நம்ம வந்து 17வது சாப்டர் பார்க்க போறோம். நம்மளோட ஜர்னி ஆல்மோஸ்ட் கம்ஸ் டு an end. 17வது சாப்டர் நம்ம நம்பிக்கை, விசுவாசம் என்னும் பகவான் மேல நம்ம வைக்கக்கூடிய விசுவாசம்ங்கிறது வந்து நம்மளோட குணங்களின் பால் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது பகவான் இங்க சொல்றாங்க. 3 குணங்களை பத்தி குணத்திரை விபாக யோகத்துல ஸ்டார்ட் பண்ணாங்களா, அதுல இருந்து அந்த குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட அவங்க என்ன மாதிரி செயல்பாடுகள் பண்ணுவாங்க அப்படிங்கறத லாஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருந்தாங்க. அப்ப தெய்வீக குணங்கள் படைச்சவங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும், அசுர குணங்கள் படைச்சவங்களா இருந்தா அவங்கள வந்து எந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும், அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையின் கடைசி அப்படிங்கும் போது அவங்களை நான் எங்க தள்ளுவேன் அப்படிங்கறதையும் பகவான் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா, நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த நேதிக்கு உட்பட்டு நம்ம செஞ்சோம், சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதெல்லாம் தான் என்ன அப்படின்னா பிரின்சிபிள்ஸோட வாழறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அப்படி நம்மளோட செயல்பாடுகள் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தெய்வீக குணங்கள் படைத்தவங்க. சரியா, ஈக்குவல் டு தேவர்ஸ். அசுரர்கள் யாரு அப்படின்னா அசுரகுணம் படைத்தோர் அப்படின்னா அவங்க வந்து தே டோன்ட் ஒர்க் அண்டர் சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ். சாஸ்திர விதிகளை அல்லது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எதையுமே ஃபாலோ பண்ணாம அவங்கள தன்னுடைய மனம் போன போக்குப்படி அவங்க தன்னுடைய காரியங்களை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. மதம் பிடித்த யானையானது எப்படி இருக்கும், யார் சொன்னாலும் அது கட்டுக்கடங்காது. ஓகேவா, அதோடைய கோபம், அது கொண்ட அந்த மதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் தனக்கு கிடைச்ச பலம்னு அதை நினைச்சுக்கும். பட் அதுதான் என்ன அப்படின்னா மிகப்பெரிய அறியாமை. சரியா, அப்ப மனிதர்களுக்கு அதாவது உயிர்வாழிகளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின அந்த எண்ணம் இல்லாத தனம், அவங்கள பத்தி யாராவது சொன்னாலும் கூட அதை கேட்காத ஒரு குணம். ஓகேவா, நம்மளும் அவங்களும் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிற குணம், அவங்களுக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் தான் என்கிட்டயும் இருக்குது. அதனால நான் பக்தி யோகம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, பகவானை அடையணும்னு அவசியம் கிடையாது. நானே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள எனக்குன்னு உருவாக்கிக்கிட்ட ராஜ்யத்துக்குள்ள என்னால அரசாட்சி செய்ய முடியும், அதுவும் பல நாட்கள் நீண்ட நெடுகாலம் என்னால சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு பல அசுரர்கள் இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம். அதுல ராவணன் எல்லாம் பார்த்தோம். ஓகேவா, அவங்க எப்படி மற்ற கிரகங்களுக்கு ஏற்றம் பெறணும்னா பகவானை வழிபடணும் அவசியம் கிடையாது, நானே மற்ற கிரகங்களுக்கு படிக்கட்டு அமைத்து ஏணிப்படிகள் மூலமா அங்க போய்ப்பேன். வானத்துல சஞ்சாரம் பண்ணணுமா, அப்ப என்ன எனக்கு யாரோட துணையும் வேண்டாம், நானாவே அதுக்கான ஒரு இயந்திரத்தை அமைச்சுப்பேன். இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தவங்க அசுர குணம் நிரம்பியவர்களா இருந்தவங்களை தான் நேற்று நம்ம பார்த்தோம். அதோட கண்டினியூஷனே வச்சுக்கலாம். அந்த மாதிரி குணம் படைத்தவங்களை வந்து என்ன செஞ்சிருவாங்க பகவான் அப்படின்னா கீழான லோகங்களுக்கு மிருகப்பிறவி எடுக்கிறதுக்கு அதுக்குதான் தள்ளுவாங்க. ஓகேவா, அது வந்து அவங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட்னு எடுத்துக்க முடியாது, அவங்க கருணை மிகுந்தவர்கள் தான். ஆனாலும் கூட இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கிறதுனால பகவானை அடையக்கூடிய வழியே அவங்க பார்க்காததுனால அவங்களுக்கு முடிவுங்கிறது அப்படின்னு பகவான் சொல்லிடுறாங்க. ஓகேவா, இப்ப 17th சாப்டர்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையின் பிரிவுகள், விசுவாசம். பகவான் மேல நம்ம வைக்கக்கூடிய விசுவாசம்ங்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா ஒரு உயிர்வாழியானவன் கொண்டுள்ள அந்த உணர்வுகளை சார்ந்துள்ளது, அவனுடைய சுபாவத்தை சார்ந்துள்ளது. சரியா, ஒரு உயிர்வாழிக்கு எப்படி இந்த சுபாவம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உடலை எடுக்கும் போது அந்த ஆத்மாவானது ஒரு உணர்வையும் தாங்கிக்கிட்டு வருது. அந்த உணர்வு என்ன அப்படின்னா முன்ஜென்ம கர்மா விளைவுகள், அந்த உணர்வு தான் அது. ஓகேவா, அதுக்கு தகுந்த உடலை தான் அது இப்ப எடுக்குதுங்கிறதா நேற்றைய கிளாஸ்ல பார்த்தோம். பகவான் என்ன பண்றாங்க, அந்த கருவை கொண்டு வந்து ஒரு தாயின் வயிற்றுல வைக்கிறாங்க. பாகவதத்துல அது சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா, அடுத்த அப்ப மனித உயிர் எடுத்தா மனித உடல் எடுத்தவனுக்கு கூட என்ன உண்டுன்னு சொல்லி இருக்கிறோம், மறு ஜென்மாங்கிறது உண்டு. அவனுடைய செயல்பாடுகளின் விளைவுகளுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு மறுபிறப்புங்கிறது கண்டிப்பாக உண்டு.
அது யாருடைய தாய் வயிற்றில் போய் அந்த ஆத்மா தங்க போகுது, கருவா இருக்க போகுது அப்படிங்கறது யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னா மூல முதற் கடவுளான பகவான் மட்டும்தான். அந்த அத்தாரிட்டி யாருக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தான் இருக்குது. அதனாலதான் அவங்களை வந்து ஆதி பகவான், மூல பகவான் அப்படின்னு சொல்றோம். சரியா? அதை நம்மளே அதை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லா விஷயத்தையும் மாத்தி அமைச்சிட முடியும். பட் அந்த பவர் யார் கையில இருக்குது? பகவான் கையில இருக்குது. அதனாலதான் அவங்களை வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டின்னு சொல்றோம். நமக்கு அந்த வாய்ப்புங்கிறது வழங்கப்படல. நமக்கு என்ன வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா மறுஜென்மாவே எடுக்க முடியாத ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இன்னொரு உடலை எடுக்கணும், வந்து மறுபடியும் இதே மாதிரியான வாழ்க்கையை உழலணும் அப்படிங்கிற ஒரு சான்ஸ் வந்து நம்ம தான் எடுத்துக்கிறோம். அது இல்லாம நம்ம என்ன செய்யலாம்? பிறப்பற்ற நிலைக்கு நம்மள நம்ம மாத்திக்க முடியும். நம்மள நம்ம எலிவேட் பண்ணிக்க முடியும். அது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல தான் இருக்குது. அப்ப என்ன பண்ணணும்? சாஸ்திரி பிரின்சிபல்ஸ் என்ன சொல்லி இருக்குதோ, சரியா? அல்லது குரு அவங்கள அணுகணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வேத கல்விகளை நமக்கு சொல்லி தராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை அமைச்சுக்கிட்டு பகவான் மேல நித்திய பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்களுக்கான டிவோஷன் சர்வீசஸ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு பூரண கிருஷ்ண உணர்வோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம திரும்பியே வராத அந்த இடத்துக்கு நம்மளால போயிட முடியும். பகவானுடைய பரமாங்கதிக்கு நம்மளால செல்ல முடியும். சரியா? ஸோ இன்னைக்கு சாப்டர் நம்ம இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வெள்ளம் दुर्गा माता जी स्क्रीन विजिबल आ रहा है? यस माता जी. हरे कृष्ण. அத்தியாயம் 17 ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா, விஸ்வாசத்தின் பிரிவுகள். சரியா? இந்த விசுவாசத்தின் பிரிவுகள் எதை பொறுத்து அமையுதுன்னா 3 குணங்களை பொறுத்து அமையுது. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். 3 குணங்களின் அடிப்படையில ஒரு உயிர்வாழியானவன் செய்யக்கூடிய தானங்கள், தவங்கள், ஓகேவா, அப்புறம் யாகங்கள், இது 3த்தையும் தான் இந்த சாப்டருக்குள்ள பகவான் சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன அத்தியாயம் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அத்தியாயம். சரியா? இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் எந்தெந்த குணத்துல நம்ம இருந்துட்டு இந்த மாதிரியான செயல்பாடுகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் முக்கியமா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு, அதை வந்து எது நிர்ணயிக்குது அப்படின்னா நம்மளோட குணம் தான் நிர்ணயிக்குது. ஸோ அந்த உணவை பொறுத்தே நம்ம எந்த குணத்துல இருக்கோங்கிறது நம்ம இதுல இருந்து எக்ஸாமின் பண்ணிக்க முடியும். சாப்டருக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைப்ரேஸுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது சாப்டர் சம்மரி. இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 28 ஸ்லோகாஸ் தான். அதுல 3 ஸ்லோகங்களா வரும். ஒரு ரஜகுணம், தமோகுணம், சத்துவகுணம். 3 குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரியான உணவு எடுத்துப்பாங்க, 3 குணத்துல இருக்கவங்களோட யாகங்கள் எப்படி இருக்கும், அப்புறம் தவங்கள் எப்படி இருக்கும், அப்புறம் தானங்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரியே பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப், மனக்கற்பனைக்கு ஏத்த மாதிரி சில பேர் தன்னுடைய வழிபாடுகள் அமைப்பாங்கல்ல, அதை பத்தி அர்ஜுனன் முதல் கேள்வி கேட்கிறாங்க. ஓகேவா? எது பெஸ்ட், இந்த மாதிரி பண்றவங்க வந்து அவங்களால வந்து உங்களே அடைய முடியுமா அப்படின்னு அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் வெர்ஸ்ல கேட்கறாங்க. 17.1 அர்ஜுனனுடைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களோட மனக்கற்பனைக்கு ஏத்த மாதிரி தானாவே விதிகள் எல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டு வழிபடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் யாரு, அவங்க எந்த குணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கறாங்க. அதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க, இந்த 3 குணங்கள் தான் ஒருத்தவங்களோட நம்பிக்கை அப்புறம் அவங்களோட பிரார்த்தனைகளை பலிக்க வைக்கிறது. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள். சாஸ்திர விதிகள்லாம் தெரியும் அவங்களுக்கு, தெரிஞ்சாலும் கூட ஒரு சோம்பலோட காரணத்தினால, அதை ஏன் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அது மேல சிரத்தை இல்லாத ஒரு காரணத்தினால அல்லது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க எல்லாரும் எதுல வராங்க அப்படின்னா இந்த 3 குணங்கள்ல வருவாங்க. சோ அந்த 3 குணங்கள் தான் அதை தீர்மானிக்குது. ஒரு மனிதனுடைய, ஒரு உயிர் வாழ்வினுடைய நம்பிக்கையை எது தீர்மானிக்குது அப்படின்னா 3 குணங்கள் அப்படின்னு பகவான் பதில் சொல்லுவாங்க. அப்புறம் ஃபுட்ஸ் இன் 3 மோட்ஸ், அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், 3 குணங்கள்ல இருக்கக்கூடிய அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், எந்த மாதிரியான சாப்பாடு எடுத்துப்பாங்க அப்படிங்கறத 8ல இருந்து 10 வரைக்கும் பகவான் சொல்றாங்க. அப்புறம் சாக்ரிஃபைசஸ் இன் 3 மோட்ஸ், என்ன மாதிரியான தியாகங்கள் அவங்க பண்றாங்க. தியாகம் மீன்ஸ் இங்கே யாகம். ஓகேவா? அது 11ல இருந்து 13 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஆஸ்டெரிட்டிஸ், அவங்க செய்யக்கூடிய தவங்கள், சரியா, அது 14ல இருந்து 16 வரைக்கும். அப்புறம் ஆஸ்டெரிட்டி இன் 3 மோட்ஸ், சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் 3த்துல இருக்கக்கூடியவங்களோட தவங்கள் என்ன அப்படிங்கிறது 17ல இருந்து 19 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது.
சேரிட்டி இன் 3 modes. நம்ம தானம் கொடுக்குறோம்ல, ஓகேவா? அந்த தானம் வந்து ஒரு குணத்துல இருக்கவங்களும் ஒரு விதமா தன்னுடைய தானங்களை செலுத்துவாங்க அடுத்தவங்களுக்கு. அது 20 ல இருந்து 22 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் ஓம் தத் சத், இந்த 3 வார்த்தைகளும் நம்ம வந்து வேள்வி பண்ணும் போதோ இல்ல கோவில்ல ஏதாவது பூஜை அப்படின்னு பண்ணும்போதோ ஹோமம் பண்ணும் போதோ யூஸ் பண்ணக்கூடிய டேர்ம்ஸ் இதெல்லாம். இது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரண உண்மையான பகவானை குறிக்குது, பரமசத்தியம். ஓம் தத் சத் அப்படிங்கிறது அதுதான். அதுல சாக்ரிஃபைஸ், சேரிட்டி அண்ட் ஆஸ்பெரிட்டி ஷுட் பி ஆஃபர்ட் டு த சுப்ரீம். யாருக்கு இதெல்லாம் அர்ப்பணிக்கப்படணும் அப்படின்னா, அதாவது நம்ம செய்யக்கூடிய தானமோ தவமோ அல்லது யாகமோ இதெல்லாம் யாருக்கு அர்ப்பணிக்கப்படணும் அப்படின்னா இட் ஷுட் பி ஆஃபர்ட் டு சுப்ரீம். அது 23ல இருந்து 28 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நம்ம சாப்டருக்குள்ள போலாம். மாதாஜி 17.1. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்ததசோऽध्यायः. ஸ்ரத்தாத்ரய விபாக யோகः. அர்ஜுன உவாச்ச ஏஷாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தேஷாம் நிஷ்டா துகா கிருஷ்ண சத்வம் ஆஹோரஜஸ்தமः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்கள் விதிகளை பின்பற்றாமல் தங்களது மனக்கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா ரஜோகுணத்திலா தமோகுணத்திலா? சிம்பிள் கொஸ்டின் கேக்குறாங்க. கிருஷ்ணரே, பகவானை பார்த்துட்டு சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல், நம்ம போன சாப்டர்ல பார்த்தது என்ன, தேவர்கள் யாரு அப்படின்னா தே ஒர்க் அண்டர் சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ், அசுரர்கள் யாரு, தே டசன்ட் ஒர்க் அண்டர் சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ். இது பார்த்தாச்சு, ஓகேவா? அப்ப அவங்க எல்லாம் எந்த குணத்துல அமைஞ்சிருக்கிறாங்க? அசுரகுணம் அப்படின்னா அவங்கள சத்துவகுணமா ரஜோகுணமா தமோகுணமான, அதுலயும் நம்ம வந்து அடுத்த கேட்டகரி போகணும்ல, அதுக்காக கேக்குறாங்க. தங்களுடைய மனக்கற்பனைக்கு ஏற்ப தானாவே விதிகளை உண்டு பண்ணிக்கிட்டு, ஓகேவா? கிராமத்து சைடு எல்லாம் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்காகவே ஒரு இஷ்ட தேவதைகளை உண்டு பண்ணிப்பாங்க, ஓகேவா? அப்புறம் ஒருத்தவங்களுக்கும் ஒரு நியமம் கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கும், இதெல்லாம் பண்ணணும், இது மாதிரி சொல்லப்பட்டிருக்குது, வழி வழியா அந்த மாதிரி பழக்கங்களை நாங்க பண்ணிக்கிட்டு வருவோம் அப்படின்னு. அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்குதா, அதுக்கு ஏதாவது பின்புலம்னு ஏதாவது இருக்குதா, ஸ்ட்ராங்கான ஏதோ ஒரு எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இருக்காது. அது என்ன, முன்னோர்கள் மூதாதையர்கள் யாராவதுவங்க அவங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒரு நியதிகளை உண்டு பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுதான், ஓகேவா? ரெஃபரன்ஸ் தேடி பார்த்தோம்னா இருக்காது. அப்படி இருக்கிறவங்க யார வழிபடுறாங்க அப்படின்னா, அவங்க வழிபடக்கூடிய அந்த இஷ்ட தெய்வமானது யாரு? சுப்ரீம் பர்சனாலிட்டியா, பகவானை அவங்க வழிபடுறாங்களா, இல்ல வேற ஏதாவது இஷ்ட தெய்வங்களா? அப்ப அவங்க அந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாம் வழிபடுறாங்க அப்படின்னா அவங்க எந்த குணத்துல இருப்பாங்க? இந்த மாதிரி கேள்விகளை அர்ஜுனன் முன்வைக்கிறாங்க. 17.2 ரெண்டும் வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்த ச ஏவ சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, ஓகேவா? உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, அந்த உடலை எது வந்து அடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா. அந்த ஆத்மாவின் சுபாவங்கிறது அது கொண்டு வந்திருக்கிற உணர்வுங்கிறது, அந்த உணர்வுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய நம்பிக்கையானது இந்த 3 குணங்களுக்கு தகுந்த மாதிரி பிரிக்கப்படும், ஓகேவா? அது என்ன அப்படின்னா சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணத்துக்கு தகுந்த மாதிரி அவனுடைய நம்பிக்கைங்கிறது பிரிக்கப்படும். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக, ஓகேவா? அந்த அப்ப அவங்க வந்து எந்த மாதிரியான குணத்தை எடுக்கிறாங்கிறது எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னா அந்த ஆத்மா தன்னுடைய கொண்டு வரக்கூடிய அந்த உணர்வு, அந்த சுபாவம், அது மூலமா தான் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குணங்கள் அவங்களுக்குள்ள வருது. அந்த குணங்களுக்கு அவன் ஆட்பட்டு போயிடுறான் ஒரு உயிர்வாழி அப்படின்னா அந்த ஆத்மா கேரி ஓவர் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அந்த சுபாவம் தான், ஓகேவா? அந்த 3 குணங்கள் தான் சத்துவ ரஜோ தமோ. தமோ வந்து ரொம்ப மோசமான நிலை, ஓகேவா? அதுல அந்த நிலையில இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியாது, அந்த பிறவியும் மட்டும் இல்லாமல் மறுபடியும் எடுக்கக்கூடிய பிறவி எல்லாமே துயரக்கடல்லே தான் இருந்துகிட்டு இருக்கும், ஓகேவா? நம்ம தமோகுணத்துல இருந்தாலும் கூட நம்மளால என்ன செஞ்சுக்க முடியும், நம்மள இன்னும் கொஞ்சம் முன்னேற்றிக்க முடியும். யார் சொல்றதையாவது கேட்டு, குருமார்களோ அல்லது நமக்கு அறிவுரைகள் கூடக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அறியாமையை கொஞ்சமாவது விலக்கிக்கணும், சரியா? அதாவது ஒரு பெரிய அடர்ந்த இருள் மிக்க ஒரு ரூம் இருக்குது, அதுக்குள்ள ஒரே ஒரு சின்ன கேண்டில் லைட் வச்சீங்கன்னாலும் என்ன ஆகும் அப்படிங்கிறது சிறு வெளிச்சத்தை கொடுக்கும், ஓகேவா? அப்ப அந்த இடத்துல இருள்ங்கிறது சுத்தமா காணா போயிடும், ஓகேவா? அப்ப அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பகவானை நெருங்கி இருக்கணும், அல்லது கொஞ்சமாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்களை நம்ம கேள்விப்பட ஆரம்பிக்கணும். பிரைட் லைட் வச்சுதான் அந்த ரூம் ஃபுல்லா நம்ம வந்து அதோட வெளிச்சத்தை பரப்பணும் அப்படிங்கிறது இல்லாம சிறு தீக்குச்சியின் மூலமாவே நம்மளால என்ன செய்ய முடியும், அங்க இருக்கிற அந்த இருளை நம்மளால போக்கிட
முடியும். அதே மாதிரியே எல்லாத்தையும் படிக்கணும். வேதங்கள் எல்லாத்தையும் நான் கரைச்சு குடிப்பேன், நான் இருக்கிற புராணம் 18 புராணங்களையும் நான் படிச்சிருவேன், எல்லா குருமார்கள் என்ன சொன்னாங்களோ எல்லா ஆகம விதியும் நான் தெரிஞ்சு வச்சுப்பேன். அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். படிப்படியா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போக முடியும். அப்படின்னா இந்த அறியாமை அப்படிங்கிறது குணத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். அப்படி வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாதை நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட மனதுக்கு இதமான பொருத்தமான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தோங்கிற ஒரு ஞாபகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமோல இருந்து ரஜோகுணத்துக்கு, ரஜோகுணத்துல இருந்து சத்துவகுணத்துக்கு முன்னேற முடியும். சத்துவகுணத்துல நிலை பெற்று இருக்கிறவங்க சுத்த சத்துவகுணத்துக்கு தன்னை மாத்திக்க முடியும். ஓகேவா? இந்த டிரான்ஸ்பார்மேஷன் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா பாசிபிள். பட் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தான் முயற்சியை போடணும். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. பரதனின் மைந்தனை பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். இந்த 3 குணங்கள் இருக்குதா, அந்த இயற்கை குணங்களுக்கு கீழாக ஒருத்தவனுக்கு என்ன மாதிரி வருது, ஒரு நம்பிக்கைங்கிறது கிடைக்குது. உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். இது நீங்க இந்த இருக்க பிக்சர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தமோவே விட்டாங்க, சரியா? ஏன்னா தாம்சிக் நேச்சர், அப்படி தாம்சிக் குணம், தாமச குணம், அறியாமை நேச்சர் அப்படிங்கறதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராலும் விரும்பப்படாத குணம். ஓகேவா? அறியாமையில இருக்கிறதுக்கு யாராவது விரும்புவோமா? இருட்டான ரூம்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்கணும், நல்லா பிரைட்டான ஒரு வெளிச்சமான ஒரு இடத்துல, காற்றோட்டமா வசதி உள்ள ஒரு இடத்துல, 4 பேரால விரும்பக்கூடிய ஒருத்தவங்க ஒரு பொசிஷன்ல, அப்படி இருக்கிறதுக்கு தானே எல்லாரும் விரும்புவோம். ஓகேவா? எப்பவும் சோம்பலா தூங்கிக்கிட்டு, அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு, எந்த விதமான விஷயத்திலயும் நம்ம இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு யாருமே ஃப்ரெண்டா இருக்க மாட்டாங்க. யாருமே நம்மளோட கலந்துரையாட மாட்டாங்க. நம்ம கிட்ட என்ன விஷயம் இருக்கு நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க யாரும், சரியா? சோ அந்த நேச்சர்ல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு வெளியில வரணும். ராஜச குணத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, தான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மேல தீவிர பற்றுதல் இருக்கும். ஏன்னா ராஜச குணம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மோட் ஆஃப் பேஷன். அது என்ன அப்படின்னா, தீவிரமா இது நம்ம அடைஞ்சு தீரணும் அப்படின்னு. எது மேல? அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல அவங்களுக்கு இருக்கும். ஓகே, தட்ஸ் இட். ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல அவங்களுக்கு அந்த ஆசை இருந்தாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, சோம்பி போய் உட்காரல, எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு இல்ல, எஃபர்ட் போட்டு அவங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கர்மங்களை மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மேல அவங்க மோகம் கொண்டு அவங்க கர்மங்களை ரிப்பீட்டடா அவங்க செய்யும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களுடைய ஆசைங்கிறது தீவிரமாகுது, அப்ப மோகமாகுது. ஓகேவா? மோகமா இருந்தாலும் கூட அந்த ரிசல்ட் மேல அவங்களுக்கு வச்ச ஆசையினால அவங்க என்ன செய்யறாங்க, தொடர்ந்து தன்னுடைய கர்மாக்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப செயல்பாடுகளை தொடர்ந்து செய்யறவன், அதுதான் நம்ம நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம் 2 பார்த்திருக்கோம்ல கர்மயோகத்துல. என்ன அப்படின்னா, தனக்காக மட்டும் உழைக்கக்கூடியவன், தனக்காக உழைச்சானாலும் கூட அவன் விதிக்கப்பட்ட அந்த தன்னுடைய கர்மாக்களை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால அவனுக்குன்னு ஒரு புண்ணிய பலன்கள் ஒண்ணு உண்டு, அதுக்கு ஏத்த மாதிரியான வாழ்க்கையை அவன் அடைவான். அவனுடைய மரணத்திற்கு போய் நம்ம அதிகபட்சம் எங்க போக முடியும் அப்படின்னா, சொர்க்கோலகங்களுக்கு போயிட்டு அங்க போய் அவனால அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவனுடைய அந்த சொர்க்க பலன் எல்லாம் தீர்ந்து விட்டு அவன் மறுபடியும் இங்கே பூமிக்கு பிறப்பெய்துவான். ஓகேவா? இதெல்லாம் எந்த இதுல வரும்னு வச்சுக்கோங்களேன், ராஜசி குணத்துல இருக்கிறவங்க ஒரு காமிகள், அதாவது ஒரு ஒரு பலநோக்கு விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, தனக்கு இந்த மாதிரியான அவுட்புட் வரணும் அப்படின்னு நினைச்சு எஃபோர்ட் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது மேல அவங்களுக்கு அதிக மோகம்ங்கிறது இருக்கும். அதை அடையணும் அப்படிங்கிற ஆசை, அந்த பேராவல் அப்படிங்கறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, சோம்பலாயி இல்லாம. இதுவே சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும் நாம செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே நமக்கான செயல்களா வச்சுக்க கூடாது, நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு புரியணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு தன்னுடைய செயல்கள் மேல ஈடுபாடு அவங்களுக்கு கம்மியா இருப்பாங்க. ஓகேவா? ஹாப்பினஸ் அவங்களோட மெயின் திங் என்னவா இருக்கும், ஹாப்பினஸ் தான். அதாவது ரொம்ப இன்பமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோடதா இருக்கும். பட் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, வேத விதிகள்ல படி அல்லது எது நல்லது அப்படின்னு அடுத்தவங்க சொன்னதோ அதுபடி அவங்க தன்னோட செயல்பாடுகளை வழிபடுத்திக்கிறாங்க. அப்படி அவங்க அந்த வழிமுறை பண்ணிக்கும் போது அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முக்திங்கிறது அட் சம் ஸ்டேஜ் அவங்களுக்கு முக்தி அப்படிங்கிறது கூட கிடைக்கும். ஆனா அந்த முக்தியானது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் ரியலைசேஷன் வரைக்கும் போகாது. அந்த ஃபர்ஸ்ட் டைப் ரியலைசேஷன் இருக்கு பாத்தீங்களா, பகவானை முதல்ல என்னவா நம்ம பார்ப்போம் அப்படின்னா, பிரம்ம ஜோதிர் வடிவத்துல நம்ம பார்ப்போமா, அது வரைக்கும் அவங்களால ரீச் பண்ண முடியும். ஏன்னா அவங்களும் பௌதிக வாழ்க்கை, அந்த பௌதிக சுகத்துக்கு ஆட்பட்டு இருந்தவங்க தான். ஓகேவா? இதுவே சுத்த சத்துவ நிலையில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, தனக்கான வேலைகள் கர்மாக்கள் எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க பண்ணக்கூடிய வேலை எல்லாமே எதுவா இருக்கும் அப்படின்னா பக்தி தொண்டாதான் இருக்கும். அந்த பக்தி தொண்டு யார் மேல அப்படின்னா, பகவானை நினைச்சு, பரமபுருஷ பகவானை நினைச்சு. அப்ப அவங்களோட ரியலைசேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரம்ம ஜோதிரியும் தாண்டி 400 பரமாத்மா ரூபத்தையும் தாண்டி அந்த இருகை உள்ள கோலோக பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணனை நோக்கி. ஓகேவா? அப்ப கிருஷ்ண பரமாத்மாவை அவங்க நிச்சயமா அடைய முடியும். அவங்கள பக்தர்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இந்த 3 குணங்கள்லயும் ஸ்திரமா இருக்கிறவங்கள
காமிகள், ஞானிகள் அண்ட் பக்தாஸ் அப்படின்னு நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், அவங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த உயிர் வாழிகளுக்கு நம்ம பெயர் கொடுக்க முடியும். இப்ப நான் இதுல இந்த நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்களேன். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும் இந்த கதையை நீங்க மேப் பண்ணி பாத்தீங்கன்னா. பார்வதி தேவியும் இவங்களுக்கு சிவபெருமானும் வந்து கைலாயத்துல இருக்கும்போது 2 பேரும் பேசிக்கிறாங்க. கங்கால வந்து குளிச்சாங்க அப்படின்னு சொன்னா பாவம் தீரும் அப்படின்னு சொல்றாங்களே, அது பாவம் தீர்ந்து தானே அப்படின்னு சொன்னோன்னா எஸ் அப்படின்னு வந்து ஆனாலும் கூட வந்து எனக்கு வந்து இதை வந்து சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனால பக்தர்கள் எல்லாரும் இவ்வளவு பேர் திரளா வந்து கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு போறாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையோட அந்த கங்கா ஸ்நானம் பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே இவரு சிவபெருமான் என்ன செய்யறாங்க, வயசான தாத்தா மாதிரி தன்னுடைய இதை உருவத்தை மாத்திக்கிட்டு பார்வதி தேவியோட அவங்க கீழே வராங்க. 2 பேரும் சாதாரண வயோதிக தம்பதிகள் மாதிரி அங்க வந்து கேஞ்சஸோட அந்த கரையில வந்து நின்னுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வழுக்கிற சேறு பாதையா இருக்குது. அந்த இடத்துல வந்து கீழே விழுந்துட்டா மாதிரி பகவான் சிவபெருமான் அவங்க படுத்திருக்கிறாங்க. அவங்களை எழுப்ப முடியாத மாதிரி பார்வதி தேவி என்ன பண்றாங்க, ஐயோ புடிச்சு ஏந்திரிங்கன்னு ரொம்ப அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களை எழுப்பி விடுறதுக்கு ரொம்ப முயற்சி போட்டுட்டே இருக்கிறாங்க. அது வழியா நிறைய பேர் போறாங்க வராங்க, எல்லாரும் பாக்குறாங்க, பட் நோபடி ஹெல்ப்ஸ். ஏன் அப்படின்னு பார்வதி தேவி சொல்றாங்க, யாரு ஐயோ தாத்தா இவங்க கீழே விழுந்துட்டாங்களே, இவங்களை தூக்கி விடுங்களேன் அப்படின்னு சொல்லி பார்வதி கூப்பிடும் போதெல்லாம் யாரும் வருவாங்க. ஆனா வந்த உடனே பார்வதி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து பாவங்கள்லாம் இல்லாதவங்க தானே, பாவங்களை தொலைச்சவங்க தானே. ஏன்னா இவங்க வந்து என்ன, இந்த தாத்தா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பாவம் யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்களை தொட்ட உடனே அவங்க பஸ்மம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஆஹா இவங்களை தொட்டுட்டு நம்ம வேற வசமம் ஆயிட்டோம்னா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண வந்தவங்க எல்லாருமே என்ன செய்றாங்க, திரும்பி போயிடுறாங்க, யாருமே பண்ணாம. ஒரு சிறு வயசு பையன் ஒருத்தவங்க அது வழியா வராங்க. வந்தவங்க போய் கங்கால குளிச்சுட்டு திருப்பி வராங்க. திரும்பி வர்ற பாதையில இவங்க படுத்திருக்கிறத பாக்குறாங்க. உடனே ஓடி வந்து அச்சச்சோ தாத்தா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சு தூக்குறதுக்காக கை கொடுக்குறாங்க. அந்த ஹெல்ப் பண்ற டயத்துல பார்வதி தேவி என்ன சொல்றாங்க, அப்பா நீ வந்து பாவம் இல்லாதவனா, அப்படின்னா மட்டும் நீ வந்து இவங்களோட கையை பிடிச்சு நீ தூக்கி விடு. அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீ உன்னை பஸ்மமாக்கிடும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப புண்ணிய ஆத்மா, இவங்களை நீ தொட்ட அப்படின்னா உனக்கு எஸ் அப்கோர்ஸ் நான் வந்து பாவம் இல்லாதவன் அப்படின்னு அந்த பையன் வந்து என்ன சொல்றான், ரொம்ப நம்பிக்கையோட அந்த பதில சொல்றான். எப்படி சொல்றேன், இவ்வளவு பேர் போனாங்க இங்கிருந்து, எவ்வளவோ வயதானவர்கள் எல்லாம் போனாங்க. அவங்க எல்லாம் கூட தான் பாவம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வயதானவர்கள் அப்படிங்கறது எதுக்கு அப்படின்னு சொன்னா ரியலைசேஷன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க. அவங்க எல்லாம் கூட என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இல்ல நான் ஒரு காலத்துல அதை பண்ணிருப்பேன் இதை பண்ணிருப்பணும், அதனால என்கிட்ட பாவம் இருக்குமோ, அதனால நான் வந்து டச் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்களே. நீ வந்து இந்த மாதிரி பையனா சின்ன வயசு பையனா இருக்கிற, உனக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கை உனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு. நம்பிக்கை எனக்கு வந்ததுக்கு காரணம், நான் இப்பதானே கங்கால போய் குளிச்சுட்டு வந்தேன். எப்பேற்பட்ட பாவங்கள் செஞ்சிருந்தாலும் கூட கங்கையில நீர்ல மூழ்கி எழுந்திரிச்சோம் அப்படின்னா பாவங்கள் பூரா கரைஞ்சிரும்னு தான் சொல்லப்பட்டிருக்குது வேதங்கள்ல. நான் அதை படிச்சிருக்கிறதுனால எனக்கு தெரியும், என்னுடைய பாவங்கள் இப்போது கழுவப்பட்டு விட்டது, நான் இப்ப சுத்தமானவனா இருக்கிறேன். அதனால நான் தாத்தாவை தொட்டு தூக்கணும்னா அவங்களுக்கு என்னால ஹெல்ப்பும் பண்ண முடியும், நானும் எரிந்து பஸ்பமாக மாட்டேன் அப்படின்னு அந்த நான் பூரண நம்பிக்கையோட அவன் தொட்டு தூக்குறான். ஒண்ணும் ஆகல. இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய நம்பிக்கைங்கிறது எது கொடுக்குது, அவனுடைய குணம் தான் கொடுக்குது. ஓகேவா? அப்ப அவன் வந்து என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா அந்த ஒரு சத்துவ குணத்துல இருந்து அந்த நம்பிக்கை வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். ஓகேவா? இதுவே ராஜச குணத்திலயோ தாமச குணத்திலயோ அந்த நம்பிக்கைங்கிறது வளர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தூய நம்பிக்கை இருக்காது. அதனாலதான் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ண வந்தவங்களும் கூட என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட குணங்களின் பால் அவங்களுடைய நம்பிக்கையை வளர்த்துருந்ததுனால நம்ம அப்ப அந்த தப்பு பண்ணல, அது வந்து இப்ப பாவமா மாதிரி இருக்குமோ, இப்ப நம்ம தொட்டோம்னா நம்ம பஸ்பம் ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் அவங்களே சூழ்ந்தது. சரியா? அப்ப நம்பிக்கை நம்ம ஒரு மேல வைக்கிறோம் அப்படின்னா அது எதை சார்ந்தது அப்படின்னா அந்த உயிர்வாழியானவன் அந்த ஆத்மா கொண்டுள்ள அந்த குணத்தின் சார்பில தான் அந்த நம்பிக்கைங்கிறது இருக்கும். இப்ப உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அந்த ரெண்டுத்துக்குமான மேப்பிங். மாதாஜி 17.4. Yes, Mataji. यजन्ते सात्विका देवान् यशराशांसि राजसाः प्रेदान् भूतगणांश्चान्ये यजते तामसा जनाः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இப்ப ஒரு குணத்துல இருக்கிறவங்களும் யார் யாரை வழிபடுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன் தேவர்கள் அப்படின்னா பகவான் கூட சொல்லிக்கல பாருங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட திருப்தி அதோட அவங்களோட ஹாப்பினஸ்க்காக தான் அவங்களோட உழைப்பு இருக்கு. அந்த பக்தியை செலுத்துறது கூட அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்ம சரஸ்வதி தேவிய நம்ம வழிபடுவோம், நம்மளுக்கு வந்து கல்வி அறிவு ஜாஸ்தி இருக்கும். சரியா? அப்புறம் இந்த மாதிரி ஒரு டெமிகாட்ஸ்க்கு நம்மளோட பிரார்த்தனைகளை வைக்கிறது என்ன அப்படின்னா அந்த பலனை நோக்கி செய்யறதுனால.
சோ அதனால என்ன செய்வாங்க, இப்ப பிரம்மாவை நோக்கி நம்ம தவம் பண்ணணும், இல்ல பிரம்மாவுக்காக நம்ம வந்து நம்மளோட வழிபாடுகளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எங்க போவோம் அப்படின்னா சத்தியலோகம் வரைக்கும் தான் நம்மளால போக முடியும். பியாண்ட் த ரேஞ்ச் நம்மளால என்ன பண்ண முடியாது, போய் பகவான் அடைய முடியாது. சத்துவகுணத்துல இருந்தாலும் கூட அந்த மனிதர்கள் அங்க போய் என் பகவான் கிட்ட ரீச் அவுட் ஆக முடியல அப்படின்னா சுத்த சத்துவ நிலையில அவங்க நிலை பெறல. அவங்களுடைய குணமானது என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்பாடுகள் மேல அந்த சந்தோஷத்தை, எந்த சந்தோஷம், இப்ப கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பிளஸ் நம்ம போய் அந்த மாதிரி ஏற்றமிகு சொர்க்கலோகங்கள்ல போய் நம்ம அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்து மேலேயே இருக்கிறதுனால பகவான் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்களுக்கும் லிமிடேஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நீ தேவலோகத்துக்கு போய் இந்திரலோகத்துக்கோ சத்தியலோகத்துக்கோ பிரம்மலோகத்துக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம எங்க விரும்புறோமோ, சந்திரலோகத்துக்கோ எந்த இடத்துக்கு நம்ம விரும்புறோமோ அந்த இடத்துக்கு நம்மள அனுப்பிட்டு அங்க போய் அங்க இருக்கக்கூடியவங்களோட நம்ம வாழ்நாளை கடத்திட்டு திருப்பி எங்க வரணும் அப்படின்னா பௌதிக உலகத்துக்கு தான், இதே கட்டுண்ட வாழ்க்கைக்கு தான் வருவோம். ஆனா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றார்கள். ஓகே, அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீவிர குணம். சத்திரியாசுக்கு தான் ரஜோகுணம் அப்படிங்கிறதுனாலயே என்ன வர்ணாசிரம தர்மத்துல எது அப்படின்னா அந்த குணத்தை கொண்டவர்களுக்கான தொழில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரிய குணம், சத்திரியர்கள் தான். ஓகேவா, போரிடும் தொழிலை கொண்டவர்கள். சோ அவங்க என்ன செய்யறாங்க, தனக்கு பவர் வேணும் அப்படிங்கிறதுதான் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்களை வழிபடக்கூடிய நேச்சர் உள்ளவங்களா இருக்காங்க. தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதங்களையும், ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா இருக்கிறது அப்படின்னா இக்னோரண்ட் மோட்ல அறியாமையில இருக்கிறதுனால எதை வழிபடணும் தெரியாததுனால அவங்க என்ன செய்யறாங்க, தனக்கு பிடித்தமானது இதுதான், தான் வழிபடக்கூடிய வேண்டிய தெய்வங்கள் இதுதான் அப்படின்னு அவங்களுக்கான எண்ணம் தோன்றதுனால அவங்க போய் பேய்களையும் பூதகணங்களையும் அவங்க வழிபடுற மாதிரி அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை அவங்க அமைச்சுக்கிறாங்க. 5 and 6 மாதாஜி. Yes, Mataji. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே ஏத போஜனாஹ தம்பாஹங்கார சம்யுக்தாஹ காமராக பலான்விதாஹ கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூதக்ராமம் அச்சேதசஹ மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ண மதரே. ஹரே கிருஷ்ணா. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இப்ப ராஜச குணத்துக்கு வந்துட்டாங்க. ஓகேவா, இப்ப சாத்விக குணத்துல இருக்கிறவங்க அப்படின்னா இப்ப ஸ்ரத்தைன்னு என்ன சொல்லியிருக்கிறோம், நம்பிக்கைன்னு சொல்லியாச்சு. அவங்க வந்து அவங்களுடைய இதயம், இப்ப வந்து ஒரு உயிர்வாழையோட இதயம் வந்து எந்த குணத்தின் மீது அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குதோ, எந்த குணத்தின் மீது அவங்க ஒரு தொடர்பை வச்சிருக்காங்களோ அதுதான் வந்து அவங்களோட நம்பிக்கை. ஓகேவா, சத்துவ குணத்தின் மீது அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட இதயத்தை அவங்க அதன் பால் செலுத்தி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கையானது சத்துவகுணம் சம்பந்தப்பட்டதா இருக்கும். சத்துவகுணத்துல அவனோட இதயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப சத்துவா மாதிரியான நேச்சர், அந்த மாதிரியான வேலைகளை தான் அவங்க செய்வாங்க. தனக்கு இன்பம் கொடுக்கக்கூடியது, அப்புறம் பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள். இதுவே ரஜோகுணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு பூரா என்ன இருக்கும் அப்படின்னா தீவிர நேச்சர் இருக்கும், தான் அடையணும். அப்ப அதனாலதான் காமம் அப்படிங்கிற விஷயம் வருது, பற்றுதல்ங்கிற விஷயம் வருது. அந்த ஆசை, சரியா, அந்த தீவிர நேச்சர்ல எது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆசை, அளவு கடந்த ஆசை இருக்கும். அந்த ஆசையினால உங்களுக்கு என்ன இருக்கும், பற்றுதல் அதிகமா இருக்கும், காமம் வந்துடும். சோ அந்த காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாஸ்திரத்துல ரெஃபரன்ஸா கொடுக்கப்படாத பல தவங்களை கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா தற்பெருமையுடன் என்னாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு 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 அகங்கார நேச்சரோட என்ன செய்யறாங்க, அந்த மாதிரியான தவங்களை மேற்கொள்றாங்க. அதனால என்ன ஆகுது, அவங்களுடைய உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது, அவங்களோட உடம்பையும் அவங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய இதயத்துக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மாவையும் அவங்க சேர்த்து துன்புறுத்துறாங்க. அப்ப தன்னுடைய உடலையும் துன்புறுத்திக்கிட்டு பரமாத்மா துன்புறுத்துறோன்னே தெரியாம அவங்க பண்ற அந்த செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டாள்தனமானது. அதனாலதான் அவங்களை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அசுரர்கள். அப்ப சத்துவகுணத்துல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதயம் சத்துவகுணத்துல இருக்கும், செய்யக்கூடிய செயல்பாடுகள் நல்ல செயல்பாடுகள். ரஜோகுணம் அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தனக்கான வேலைகளை, தான் ஒரு பெரிய இடத்தை அடையணும், தன்னுடைய நிலைமையை உயர்ந்ததா வச்சுக்கணும், தானும் பகவானுக்கு ஈக்குவலண்டா ஆகணும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய உடலை கஷ்டப்படுத்திக்கிட்டாவது, தன்னுடைய உடலை வருத்திக்கிட்டாவது, உடலின் மூலக்கூறுகள் அத்தனையும் துன்புறுத்துற மாதிரியா. இங்க இருக்கக்கூடிய இமேஜஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இரண்யகசிபு அவனுடைய தவம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படியாவது பகவான் தன்னோட பிரதர் இரண்யாக்ஷனை அழிச்சதுனால
அழிச்ச விஷ்ணு பகவானை தான் அழித்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா தவம் மேற்கொள்ளுவாங்க. ஓகேவா? ராவணன் அவனுடைய தவமானது அதே மாதிரிதான். தவ வலிமை அவங்களுக்கு ஜாஸ்தி. அவங்க அவ்வளவு வலிமை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தனை விதமான உடற்பயிற்சிகள் தேவை. அப்போ உடற்பயிற்சிகள் அப்படி செய்யும் போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கஷ்டப்படுத்துறாங்க. இந்த உடல்ங்கிறது யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தது. உயிர் வாழி அத்தனை பேரும் பகவானுடைய சிறு அம்சம். அதை நம்ம மறந்துடுறோம். ஓகேவா? வி ஃபர்கெட்ஸ். நம்ம அதை மறக்கிறதுனால நம்ம என்ன ஆகுறோம் அப்படின்னா நம்மளும் கஷ்டப்பட்டு நம்மளுக்குள்ள ஒரே கூடிய பரமாத்மாவையும் நம்ம கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறோம். நம்மளும் துன்புறுத்தோட மட்டும் இல்லாம அவங்களையும் சேர்த்து துன்புறுத்துறோம். இந்த ஒரு செயல்பாடுனாலதான் அவங்கள முட்டாள்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அவர்கள் தான் அசுரர்கள் என அறியப்படுகிறார்கள். ஓகேவா? இதுல இந்த இடத்துல யவான்னு ஒரு ஸ்டோரி, ஃபேமஸான ஸ்டோரி. அது யவான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து வேத ஞானம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை. வேதத்துல கரை புரண்டவனா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நம்ம ஏதாவது ஒண்ணு படிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா என்ன செய்யணும்? அது எந்த வழிமுறையில அதை தெரிஞ்சுக்கணுமோ அப்படி தெரிஞ்சுக்கணும். சரியா? அதுக்கு பதிலா அவன் என்ன செய்யணும்னு நினைச்சான் அப்படின்னா நான் தவங்கள் மூலமா அந்த வேத ஞானத்தை பெற்றுறேன். வேத கல்வி படிக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம போய் ஒரு குரு ஆச்சாரியரை தேடணும். அவங்கள்ட்ட போய் நம்ம பணிவன்போட கேட்டுக்கணும். அவங்கள்ட்ட சீடனா நம்ம ஜாயின் பண்ணணும். அப்புறம் அவங்க சொல்லித்தர பாடங்களை அவங்கள்ட்ட ரொம்ப சப்மிசிவா இருந்து கேட்டுக்கணும். தத்வித்தி பிரதி பிராணேன ஒரு ஸ்லோகம் படிச்சோமா நம்ம என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நம்ம அவங்களுக்கான சேவைகளை பணிவன்போட செஞ்சுட்டு அவங்க கிட்ட ரொம்ப சப்மிசிவா நம்மளோட கேள்விகளை கேட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்? நம்மளோட ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும். நமக்கு தெரியாத எல்லா விஷயங்களும் அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. சரியா? அப்படி பண்றதுக்கு பதிலா அவன் என்ன பண்ணான் அப்படின்னா அது இட் வில் டேக் மோர் டைம். அது எனக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுக்கு பதிலா என்னால என்னுடைய வாழ்நாள்ல ரொம்ப சீக்கிரமா நான் அந்த வேத ஞானத்தை படிக்கணும் அப்படின்னு தவம் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான்? போயிட்டு காட்டுல போய் நின்று தவம் பண்றான். அவன் பண்ற தவத்தை பார்த்து இந்திரனுக்கு வந்து அவ்வளவு கோபம் வருது. வந்ததுனால அவன் என்ன செய்யறான்? அவர் என்ன செய்யறாரு? வந்துட்டு எவனை பார்த்து நீ இந்த மாதிரி தவங்கள் மூலமா வேத ஞானம் அப்படிங்கறத அடைய பெற முடியாது. யூ பெட்டர் கோ அண்ட் சர்ச் ஃபார் சம்படி. அதாவது யாராவது ஒரு குருவை நீ தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட நீ வந்து கேட்டு நீ ஞானத்தை வளர்த்துக்கோ. அப்படி விருத்தி செய்துக்கிற ஞானம் தான் உனக்கு வந்து வாழ்நாள் பூரா பலன் தரும். இன்னொன்னு அந்த ஞானம் இல்லாததுனாலதான் நீ அறியாமையின் பால்பட்டதுனாலதான் எதை எப்படி தெரிஞ்சுக்கணும் தெரியாம நீ என்ன பண்ற? தவம் பண்றதுக்கு நீ காட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு. அவன் என்ன நீங்க இந்திரன் தான் வந்திருக்கிறதுன்னு தெரியுது. ஆனா அதையும் உதாசீனப்படுத்துறான் இவன். இல்ல நீங்க சொல்ற மாதிரி எனக்கு கேட்க முடியாது. நான் வந்து இந்த தவம் பண்ணி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா உங்க பொசிஷனுக்கு நான் வந்துருவேங்கிறதுனால என்ன நீங்க வந்து விட மாட்டேங்கிறீங்களா? நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக முயற்சிகள் போட்டு இன்னும் சீக்கிரமா நான் வந்து இந்த வேத கல்வியை நான் கத்துக்கிறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவேன்னு சொல்லிட்டு அது வரைக்குமாவது ஒரு நாள் ஒருவேளை அப்படி சாப்பிடுறதையாவது வச்சிருந்தான். அதுக்குமே நான் அதையும் கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு ஒரு காலில் தவம் பண்றது, தலைகளை தவம் பண்றது, சரியா? எந்த விதமான உணவுகளும் எடுத்துக்காம இருக்கிறது, உண்ணாவிரதம் இருக்கிறது. ஓகே, உண்ணாவிரதம் எப்ப ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். வேதிக் பிரின்சிபல்ஸ் படி பகவானுக்காக செய்யப்படக்கூடிய உண்ணாவிரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இட் இஸ் ஓகே. ஆனா ஒரு இப்ப எல்லாம் நடக்குது இல்ல, சாஸ்திரிக் ரெஃபரன்ஸே இல்லாம ஒரு அரசியல் காரணங்களுக்காகவோ இல்லது யாராவது ஒருத்தவங்களுடைய ஒரு விஷயத்துக்காகவோ நம்ம பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் யாருக்காக செய்யப்படல? பகவானுக்காக செய்யப்படல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இட் இஸ் நாட் ஓகே. அது எதுலயுமே இல்ல. அப்படி எல்லாம் உண்ணாவிரதம் இருங்க அப்படின்னு எந்த ஒரு வேத குறிப்புகள்லயும் சொல்லப்படல. பகவானுக்காக செய்யுங்க அப்படின்னா அதுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நாளைக்கு வந்து ஏகாதசி அப்படின்னா அதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா விரதங்கள் இருக்கலாம். பட் ஃபுல் டேவும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானை நினைச்சுட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் விரத நாட்கள்ங்கிறதே உண்டாச்சு. அப்பயும் போய் நம்ம கிச்சன்ல ஏதாவது குக் பண்ணிக்கிட்டு சமைச்சுக்கிட்டு பாத்திரம் தேய்ச்சு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? முழு நேரமும் 24 hours நம்ம பகவான் மேல நம்மளோட கவனத்தை போக்கஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு புற வேலைகள்ங்கிறத ஒதுக்கி வச்சிடணும். சரியா? அப்ப அன்னைக்கு நம்ம கிச்சனுக்கு லீவ் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிடைக்கிற நேரமும் நம்ம என்ன செய்வோம்? பகவான் நாமாவை ஜபம் பண்ணுவோம், அவங்களுக்காக பூ தொடுப்போம், சரியா? அவங்களுக்காக அர்ச்சனை பண்ணுவோம், கோவிலுக்கு போவோம். அந்த மாதிரி செயல்பாடு எல்லாமே பாருங்க டிவோஷனல் சர்வீஸ் ரிலேட்டடா வந்துடும். வீட்டு செயல்களை விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய சம்மதர் சர்வீஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸா தான் இருக்கும். சரியா? இதெல்லாம் சொன்னா ஆனாலும் எவா வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா முயற்சி போட்டு மறுபடியும் இதே மாதிரி செயல்பாடுகளே இருந்தான். இந்திரனுக்கு வந்து திருப்பி வந்து சொல்றான். அப்பயும் இந்திரன் சொல்றதா அவன் உதாசீனப்படுத்துறான். ஓ, இவனுக்கு வந்து செயல்முறையில பண்ணி காமிச்சா மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஒரு நாள் முடிவெடுத்துட்டு இந்திரன் என்ன பண்றான்? ஒரு வயசான ஒரு வேஷம் போட்டுட்டு வந்து கங்கை கரையில நின்றுட்டு இருக்கான். இவன் டெய்லி வந்து இந்த மாதிரி தவம் பண்றவன் வந்து காலையில குளிச்சு ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு திருப்பி போய் அன்னைக்கான தவத்தை ஸ்டார்ட் பண்ணுவானா. அப்படி வரும்போது அவன் வர வழியில இந்திரன் வந்து வயசானவரா உட்காந்துட்டு கையில இருந்து மண்ணு பிடிப்பிடியா மண்ணை அள்ளி தூக்கி கங்கைக்குள்ள போட்டுட்டு இருக்கிறாரு. அந்த தாத்தா என்ன தாத்தா என்ன பண்றீங்க அப்படின்னு எவா போய் கேக்குறான்.
உடனே அந்த தாத்தா சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு வந்து இந்த அந்த கரைக்கு நான் போறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ நான் என்ன பண்றேன், நான் பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்கேன். என் விஷயத்துல நீ தலையிடாத, நீ போ போ அப்படின்னு சொல்றாரு. என்னது கைப்பிடி மண்ணை அள்ளி அள்ளி போட்டு நீங்க பிரிட்ஜ் கட்டுறீங்களா? அது இவ்ளோ பெரிய கங்கை ஆற்றுல அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து என்னுடைய செயல்பாடுகளை நான் பாட்டு எனக்கு மனசுக்கு பிடிச்ச வழியில நான் செய்யறேன். எப்படியும் ஒரு நாள் அதை அச்சீவ் பண்ணிடுவேன்னு தெரியும். மக்கள் யாரும் போறதுக்கு சிரமப்படாம நம்ம ஒரு பிரிட்ஜை கட்டிட்டோம்னா இத வந்து பாஸ் பை பண்ணிட்டு போவாங்க. அதுக்காக தான் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே எவாஸ் வந்து சிரிக்கிறான். எப்படி நடக்கும்? இவ்வளவு பிரவாகம் எடுத்து போறக்கூடிய நதியில வந்து நீங்க தூக்கி போடுற மணல்ங்கிறது அடிச்சுட்டே போயிடும். அது என்னைக்கு போய் சேர்ந்து அது என்னைக்கு அது அந்த இடத்துல உருவாகி உங்களால ஒரு மணல் அணைய அந்த இடத்துல நீங்க கட்ட முடியும், பாலத்தை உங்களால கட்ட முடியும். இது ஏதாவது ஏற்புடையதா இருக்குதா? நீங்க சொல்றது ஏதாவது நிச்சயமா பலனளிக்க கூடியதா இருக்குதா? இந்த செயல்பாடை முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி தன்னுடைய மறு உருவ அப்ப சொல்றாரு, அப்ப நீ சரியே வேத ஞானத்தை கத்துக்கணும் அப்படின்னா ஒரு குருமார் கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட நம்ம பணிஞ்சு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கறதுதான் நேரான செயல்முறை. எப்படி கல்லு மண்ணு அப்படின்னு வச்சு நீ கட்டணும், இன்னும் ஒரு 10 ஆட்கள் சேர்ந்து கட்டினாதான் அந்த பிரிட்ஜுங்கிறது ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி கைப்பிடி மணல ஃபார்ம் ஆகாதுன்னு நீ சொல்றீல, அதே மாதிரிதானே வேத கல்விங்கிறத நீ ஒருத்தவும் தனிப்பட்ட முறையில தவம் பண்றது மூலமா உன்னால ஏத முடியாது, அதை உன்னால அச்சீவ் பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயம் உனக்கு புரியாத போது நீ எனக்கு இதை சொல்றியே அப்படின்னோன்னு அப்ப வந்திருக்கிறது இந்திரன்கிறது அவனுக்கு ஏவாவுக்கு தெரியுது. அப்புறம் இவர் சுயரூபம் எடுக்கிறாங்க, எடுத்துட்டு சொல்றாங்க, நீ பண்ணின வழிமுறை தப்பு, அசுரத்தனமானது, முட்டாள்தனமானது. உன்னுடைய உடம்ப நீ வருத்திக்கிட்டு உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மா வருத்துறது மூலமா நீ மேலும் மேலும் அறியாமையிலே தான் நீ மூழ்கிற. அதனால இதுல இருந்து நீ வெளியில வரணும்னா நீ வந்து யூ பெட்டர் கோ அண்ட் சர்ச் குரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தோன்னே எவா என்ன பண்றான், நம்ம இவ்வளவு நாள் பண்ணது தப்பு அப்படிங்கிறது அவனுக்கு அப்பதான் புரியுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய நம்பிக்கையை அவங்க மாத்தி அமைச்சுக்கிறாங்க. மாதாஜி 8. Yes, Mataji. आयु सत्त बलारोग्य सुख प्रीति विवर्तनाः रस्या स्निग्धा स्थिर हृदया आहारा सात्विक प्रियाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஆயுள இப்ப சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரியான உணவு எடுத்துப்பாங்கன்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள். ஓகேவா? அது ஆயுளை நீடிக்கும், அப்புறம் வாழ்வை தூய்மைப்படுத்தும், அப்புறம் பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமொழிப்பையாக உள்ளன. சரியா? இது எல்லாமே எப்படி இருக்கும்னா ஜூசியா, அப்புறம் அதுலயும் கொலஸ்ட்ரால் ரிச் ஃபுட், சத்து, புரோட்டீன் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சாப்பாடு, பால் எடுத்துக்கிட்டோம், பால் பொருட்கள், டைரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இதுல இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. இதுல எங்கேயுமே என்ன வரல அப்படின்னா அதர் தான் வெஜிடேரியன் ஃபுட் வரல பாருங்க. சோ இந்த மாதிரியான இதயத்திற்கு இதமளிக்கக்கூடிய உணவுகள் தான் வந்து வாழ்வை தூய்மைப்படுத்தும், வளப்படுத்தும். இதெல்லாம் யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள். 9, 10 ரெண்டும் மெத்தட்ஸ். कट्वं ललवणात्युष्ण तीक्ष्ण रूष विदाहिनः आहार राजसस् एष्टा दुःख शोकामय प्रदाः यादयामं कदरसं भूति प्रयुषिदं च यत् उच्छिष्टम् अविचामेत्यं भोजनं तामस प्रियम्. हरे कृष्ण. हरे कृष्णा. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். ரஜோகுணம் ராசிக் நேச்சர்ல உள்ளவங்க, அதாவது பேஷன், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாப்பாடை சாப்பிடுறாங்க. ரொம்ப கசப்பான, அப்புறம் புளிப்பான, அப்புறம் உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற ரொம்ப காரமான உணவுகள் இது ராஜசகுணத்தில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு விருப்பமான உணவுப் பொருட்கள். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. முதல் குணத்துல இருக்கவங்களுக்கான சாப்பாடை சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, இதயத்திற்கு இதமளிக்கக்கூடிய உணவுன்னு சொன்னாங்க. பட் இந்த மாதிரியான உணவை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே தெரியும் சாதாரண சாப்பாடை டாக்ஸிக் ஃபுட் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல வெளி இடத்துக்கு போகும்போதோ இல்ல வேற வீட்டுல சாப்பிடும் போதோ நமக்கு இந்த மாதிரியான சாப்பாடு நம்ம சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு என்ன வரும், நிச்சயமா வயிற்று வலி, உபாதைகள் ஏதாவது ஒண்ணு வரும். அதனால நமக்கு உடல் வலி, கஷ்டம், துன்பம். சரியா? அதனால நம்ம என்ன செய்வோம், 2 நாளைக்கு சோர்ந்து போயிடுவோம் ஒரு நோய்ங்கிறது வந்தது அப்படின்னா. சோ இது எல்லாமே எதுக்கு காரணம், எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ராசிக் நேச்சர், அவங்க கொண்டிருக்க குணமானது அந்த மாதிரியான உணவை அவங்கள வந்து என்ன பண்ணுது, ஏற்றுக்கொள்ள வைக்குது. அந்த உணவை தேடி அவங்கள போக வைக்குது. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட
சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருள்கள் கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. தாம்சிக் நேச்சர்ல உள்ளவங்க என்ன மாதிரி சாப்பாடு எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது என்னன்னா, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, உடனே சமைச்சு உடனே சாப்பிடணும். பட் nowadays it is not possible. பட் அத நம்ம எல்லாமே நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த நாட்கள்ல எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது. சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா தவிர்த்துடுறோம்ல, ஓகேவா, சங்கடங்கள் காரணமா. அந்த மாதிரி நம்ம இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்புறம் சுவையற்ற, அதிகபட்சம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இதை மாத்தி அமைச்சுக்க முயற்சி பண்ணலாம் முடியறவங்க. சுவையற்ற சாப்பாடு, பழைய, அப்புறம் ஊசி போன சாப்பாடு, அப்புறம் எச்சில் பட்ட உணவு அப்படின்னு சொல்லும் போது நம்ம எந்த மாதிரி யாரோட இதை எடுத்துக்கலாம்? எச்சில் பட்டது அப்படின்னா ரெமனன்ட்னு சொல்லுவாங்க. பகவானுக்கு நம்ம நைவேத்தியமா கொடுத்துட்டு அவங்க பகவானுக்கு அதை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல நம்ம அதை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது எச்சில் பட்ட உணவு பண்டம் தான். ரெமனன்ஸ் ஆஃப் பகவான், அது அவங்களுடைய பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். பகவானுக்கு கொடுத்ததா அப்படின்னா ஆச்சாரியர்களுக்கு கொடுத்ததும், ஓகேவா. ஏன்னா பகவானும் சரி குருவும் சரி ரெண்டுமே ஈக்குவல் தான். சரி, நமக்கு வேத கல்வியை கொடுக்குறவங்க யாரு, நமக்கு இந்த மாதிரி ஒரு ஞானத்தை, ஆன்மீக ஞானத்தை கொடுக்குறவங்க யாரு அப்படின்னா குரு. அப்படிங்கிறதுனால அவங்களை நம்ம என்ன செய்யலாம், அந்த பொசிஷன்ல வச்சு பார்க்கலாம். சோ அவங்களுக்கு கொடுத்த அந்த சாப்பாடை நம்ம செய்யலாம், அந்த ரெமினன்ட் எல்லாத்தையும் நம்ம எடுத்து சாப்பிட முடியும். பட் எச்சில் பட்ட ஒருத்தவங்க கடிச்சிட்டு வச்சதோ, ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு மீதி இருக்க தட்டுல இருக்கிறதோ அதை எடுத்து நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் யாரால விரும்பப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம்சிக் நேச்சர்ல உள்ளவங்களால, அந்த மக்களால விரும்பப்படக்கூடிய உணவுகள், ஓகேவா. இது எச்சில் பட்ட உணவுங்கிறது நம்ம இதுல ராமாயணத்துல யாரு அவங்க மறந்துட்டனே, ராமாயணத்துல ஒரு ஸ்டோரி வரும் இல்ல, சபரி மாதா. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ராமருக்கு அந்த இலந்த பழத்தை கடிச்சிட்டு வச்சிருந்தாங்க. என்னைக்கோ ஒரு நாள் வரக்கூடிய ராமனுக்கு தான் எடுத்து வைக்கணுங்கிறதுனால நல்ல உணவு பண்டங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எச்சில் படுத்தப்பட்ட பழங்களாதான் அவங்க சேகரிச்சு வச்சிருந்தாங்க. அதை ராமரும் லட்சுமணரும் வரும்போது அவங்களுக்கு அதை எடுத்து பிரசாதமா கொடுக்குறாங்க. அதை பகவானும் அதை ஏத்துக்கிறாங்க, மனமும் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அது என்ன இல்லை அப்படின்னா அவங்களோட எச்சில் அப்படிங்கிற அந்த விஷயத்த பார்க்கல, அவங்க பகவான் மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கை, அவங்க மேல வச்சிருந்த அந்த பக்தி, நம்பிக்கை எந்த இடத்துல அவங்க என்னைக்கும் ஒரு நாள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அவங்களுக்கு ஒரு சபரி மாதாவுக்கு ஒரு கதை வேற உண்டு. மாண்டூக முனிவர் நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருப்பாங்க நீ இங்கே இரு. அது லோ கேஸ்ட் லேடி. அவங்களுக்கு வேத கல்வி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த முனிவர் தான் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய சிஷ்ய ஏத்துக்கிட்டு தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் இவங்களுக்கு சபரி மாதாவுக்கு சொல்லி தருவாங்க. சொல்லி தந்துட்டு எனக்கு இப்ப புறப்பட வேண்டிய நேரம்ங்கிறது வந்துருச்சு ரிஷிமுக பர்வதத்துல, நான் இப்ப கிளம்புறேன், நீ இங்கே வெயிட் பண்ணு. திரேதா யுகத்துல ராமர் வருவாங்க, பகவான் தான் ராமாவதாரத்துல வருவாங்க. அப்படி வரும்போது அவங்களுக்காக நீ சேவை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ மோட்சம் பெறு அப்படின்னு சொன்னோன்னே, அதனால அவங்க வருவாங்கன்னே இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃபெய்த், அதுக்கு பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா சிறப்பான ஒரு முக்தி அப்படிங்கிறது சபரிக்கு கிடைச்சது, ஓகேவா. சோ எச்சில் பட்டது அப்படிங்கும் போது எனக்கு ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். அது என்ன அப்படின்னா தூய பக்தி. அந்த இடத்துல என்ன இருந்தது, பகவான் மேல பக்தி இருந்தது. அவங்க வருவாங்க, நம்மளை ரட்சிப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அது இருந்ததுனால அதை என்னன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா நம்ம எச்சில் பட்ட உணவு பண்டம்னு. 11 மாதாஜி. Yes, Mataji. अबलवाङ्क्षिपीर् यज्ञो दिदिदिष्टो य इच्यते यष्टव्यम् एवति मनः समादाय सात्विकः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும், ஓகேவா. இப்ப யாகங்கள் பத்தி சொல்ல போறாங்க. யாகம் என்ன அப்படின்னா பல்வேறு யாகங்கள் இருந்தது. பட் கலியுகத்தில் நம்ம செய்யறது என்ன அப்படின்னா ஜப யக்னம் தான், ஓகேவா. சோ இந்த ஜப யக்னத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாத்விக குணத்துல இருந்துகிட்டு நம்ம பண்ணக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக நமக்கு இத்தனை ரவுண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, சரியா. இது சொல்லப்பட்டதுன்னா கண்டிஷன் கிடையாது. நம்ம ஒரு ரவுண்ட் நம்ம மனசுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரவுண்ட் அது முழுமையா முடிக்கிறது. 4 ரவுண்ட்ஸ் வரமா, 16 ரவுண்ட்ஸ் வரமா, எதுவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கையின் பார்ப்பட்டது. சோ கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால், ஓகேவா. இது நம்ம இதை செய்யறோம், அதனால பகவான் நமக்கு நல்லதை கொடுக்கணும், நமக்கு புண்ணிய பலன்கள் தரணும். அப்புறம் ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டு நம்ம நாம ஜபத்தை ஒரு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா பண்ணிடுவோம், அந்த தப்பு கூட என்ன ஆயிடும் அப்படின்னா மன்னிக்கப்பட்டு விடும் இப்படின்னு என்ன பண்ணக்கூடாது. அதெல்லாம் 10 அஃபென்சஸ்ன்னு அது பின்னாடி படிப்பீங்க, நீங்க அடுத்தடுத்த லெவல்ல படிப்பீங்க. நாமஜபங்கள் பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய அபராதங்கள் அப்படின்னே உண்டு, 10 விதமான அபராதங்கள். அது எதையுமே நம்ம மனசுல வச்சுக்காம நிஷ்டையோட நம்ம பகவானுக்காக இந்த சேவையை செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பண்ணணும். இது என்ன அப்படின்னா சத்துவ குணத்துல நிலை பெற்றிருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய யாகம். 12 மாதாஜி. Yes, Mataji. Abhisantayatu balam
தம்பார்த்தம் அபிச்சைவ யத் இச்யதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னை பெருமைப்படுத்துறதுக்காக, தன்னை பத்தி எல்லாரும் வந்து வெளியில குளோரிஃபை பண்ணி பேசணுங்கிறதுக்காக சில விதமான யாகங்களை பண்ணுவாங்க. ஓகேவா? சோ அப்படிப்பட்ட யாகம் என்ன அப்படின்னா ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. தனக்கு ஒரு நல்லது நடக்கணும் சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது வீட்டுல கஷ்டங்கள் இருந்துட்டே இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு ஜோசியம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க உடனே சொல்லுவாங்க, இல்ல இந்த மாதிரி சில குறைபாடுகள் இருக்குது, இதை இந்த மாதிரி யாகங்கள் எல்லாம் பண்ணீங்கன்னா நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அது என்ன பௌதிக நன்மை. அந்த நிவர்த்திங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வந்து கெட்டதா நடந்துட்டு இருக்கும், அதுல இருந்து நல்லதை நம்ம எதிர்நோக்கி நம்ம பண்ணக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள். சோ அப்படி செய்யப்படக்கூடிய யாகம் என்ன அப்படின்னா பலனை எதிர்நோக்கி செய்யறோம். பலனை எதிர்நோக்கி செய்யறோம் அப்படின்னாலே அது எந்த நேச்சர் அப்படின்னா ராஜச குணம் தான். சோ ராஜச குணத்துல செய்யப்படும் யாகமானது இப்படிப்பட்ட ஒரு நன்மையை தரும். 13 மெத்தட்ஸ். Yes, Mataji. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. தாம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடிய அசுரர்களும் அறியாமையில இருக்கக்கூடியவங்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா தற்பெருமைக்காக தன்னை பற்றி மற்றவங்கள்ட்ட பறைசாற்றிக்கிறதுக்காக யாகம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய யாகங்கள்ல என்னெல்லாம் இருக்காது அப்படின்னா வேதிக் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணிருக்காங்களா அப்படின்னா நெவர். பிரசாத விநியோகம் பண்ணிருக்காங்களா, ஏன்னா இதெல்லாம் இருக்கு, சில கட்டுப்பாடுகள்லாம் உண்டுல, சில நியதிகள்லாம் உண்டுல, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் ஒரு விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா. அது பிரசாத விநியோகம் இருக்கா, இல்லை. வேத மந்திரங்களின் உச்சாடனம் இருக்கா, அப்ப அந்த இடத்துல அந்தணர்கள் இருக்கணும், வேதங்களை தெரிஞ்சவங்க ஓதக்கூடியவங்க இருக்கணும். அந்த உச்சாடனம் இல்லையா, அப்புறம் புரோகிதர்களுக்கான தட்சணை இருக்கா, இல்ல அவங்களையும் மிரட்டி நீ வந்து எனக்காக நீ என்ன பண்ணி கொடுத்துரு, யாகம் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தட்சணை கொடுக்காம அவங்களுக்கு எதுவுமே கொடுக்காம அவங்களை விரட்டி அனுப்பிடுறது. ஓகேவா? அது இல்லாம அப்புறம் செய்யக்கூடிய அந்த யாகத்தின் பால் நம்பிக்கையாவது இருக்கா அப்படின்னா அதுவும் இன்றி செய்யப்படும் யாகம் என்ன அப்படின்னு. இது எதுக்காக அப்படின்னா சர்வ அலட்சியமா ஒரு யாகம் பண்றது, நானும் பண்றேன் அப்படின்னு சில செயல்பாடுகளை சில பேர் பண்ணுவாங்கல்ல, அது என்ன அப்படின்னா தாம்சிக் நேச்சர் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 14 மெத்தட். தேவத் விஜகுரு பிராக்ஞ பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சர்யம் அஹிம்சாச்ச ஷாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப தவங்கள் 3 விதமான தவங்கள் இருக்கு. 3 modes of austerity. உடல் தவம், மனதவம், ஆக்கு தவம்னு 3 தவங்கள் இருக்குது. 3 தவங்களையும் ஒரு ஸ்லோகால பகவான் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த 3 தவங்களையும் சத்துவகுணத்துல, ரஜோகுணத்துல, தமோகுணத்துல நிலை பெற்றவர்கள் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். உடலின் தவங்கள்லாம் அர்த்தம் அப்படின்னா இந்த உடலை வச்சு நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் தவம். ஆஸ்டெரிட்டி அப்படிங்கிறது இந்த உடலை வச்சு நம்ம செய்யறது என்ன அப்படின்னா எல்லாரையும் வழிபடுறது இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தான். யார் யாரு அப்படின்னா பகவானை வழிபடணும், அப்புறம் பிராமணர்கள், ஆன்மீக குரு யாரோ அவங்கள, அப்புறம் தாய் தந்தையரை வழிபடுதல். தென் அதுக்கு மேல என்ன அப்படின்னா உடல் தூய்மை, மன தூய்மை, அப்புறம் எளிமையோடு இருத்தல், அப்புறம் பிரம்மச்சரியம், அகிம்சை ஃபாலோ பண்றது, யாரையும் இம்சிக்காம இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை பண்றோம் அப்படின்னா அந்த உடலின் தவங்களை வந்து நம்ம மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது வாக்கின் தவம். 15 மெத்தட்ஸ். அனுத்வேக கர்ம வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. வாக்கு தவம் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாக்கால மற்றவங்களை காயப்படுத்தாம இருக்கணும்ல, அது உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாய் மூலமா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நிறைய வார்த்தைகளை விடுறோம். ஓகேவா? அப்புறம் வாய் மூலமா நம்ம வேத அந்த பதங்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம், நிறைய புராணங்கள் கதைகள் எல்லாம் படிக்கிறோம், பேசுறோம். இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையானதாவும் இனிமையானதும் நன்மையானதாவும் இருக்கணும் இந்த பேச்சுங்கிறது. அப்புறம் வேத இலக்கியங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது தவறுகள் இருக்கும், போக போக பிராக்டிஸ்ல என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முறையாக உச்சரிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அடுத்தவங்களை அபியூஸ் பண்ணாத வார்த்தைகள், அடுத்தவங்களை ஹர்ட் பண்றாத வார்த்தைகள் எதுவுமே போடணும். ஓகேவா? அப்படி பேசுறது என்ன அப்படின்னா வாக்கின் தவம். இந்த தவத்தையும் வந்து நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். வாக்கு தவங்கிறது உடல் தவத்தை விட வாக்கு தவங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்த செயல்பாடுகள் மூலமா காமிக்கிறது தான் உடல் தவங்கிறது. ஆனா வாய் வார்த்தையிலே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அந்த வாக்குதவத்தை மீறலாம், அல்ல அந்த வாக்குதவத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம். ஓகேவா? அது எதுல இருக்கு அப்படின்னா நம்மளுடைய குணம் சார்ந்ததா இது இருக்குது. சரியா? யுதிஷ்டிர மகாராஜா என்ன அப்படின்னா அவங்க வந்து வாக்கின் தவம் அதை காப்பாத்தினவங்களுக்கு மெயினா அவங்கள சொல்லலாம், எக்ஸாம்பிளா அவங்கள நம்ம எடுத்துக்கலாம்.
16 மாதாஜி. मनप्रसाद सौम्यत्वं मौनम् आत्मविनिग्रहः पाव संशुद्धिरित्येतत् तपो मानसम् उच्यते. हरे कृष्ण माताजी. இது மனதின் தவங்களாகும். மனம் அப்படின்னா மன கட்டுப்பாடு தான். ஓகேவா? மனசோட தவங்கிறது என்ன அப்படின்னா மனசோட கட்டுப்பாடு தான். எப்படி எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கும் அப்படின்னா திருப்தியோட இருக்கும், எளிமை. ஓகேவா? எதுவும் பெரிய ஆடம்பரத்தெல்லாம் விரும்பாது இந்த மனம்ங்கிறது. அப்புறம் மௌனமா இருக்கும், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஓகேவா? பிரம்மச்சாரிகள் அப்படின்னா அவங்களுக்கு எது முக்கிய தேவை அப்படின்னா மனதின் தவங்கிறது ரொம்ப தேவை. அவங்களுக்கு மன கட்டுப்பாடுங்கிறது தேவை. சரியா? அவங்களுக்கு எதுல அப்போதைக்கு போக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படிப்பு மேலதான், கல்வி மேலதான் அவங்களோட நாட்டம்ங்கிறது இருக்கணும். அது அவங்களோட முழு ஈடுபாடும் எது மேல செலுத்தணும் அப்படின்னா அந்த வேலை கல்வியை படிக்கிறதோ அல்லது இன்னைக்கு ஜெனரேஷன்ல இருக்கவங்க படிப்பு அப்படிங்கும் போது தொழில் சார்ந்த படிப்பு அவங்க படிக்கிறதோ தான் அவங்களுக்கு போக்கஸ்ல இருக்கணும். ஃபர்ஸ்ட் மைண்ட்ல உங்களுக்கு வரக்கூடியது அதுதான். அப்ப மனசை கண்ட்ரோல்டா வச்சிருந்தா மட்டும்தான், மனதின் தவத்தை நம்ம கரெக்டா பண்ணினா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம எடுத்துக்கிட்டு அந்த வேலையை அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும். சரியா? அதுக்கான அந்த மனதின் தவங்களை வந்து நம்ம எப்படி எல்லாம் செயல்படுத்தலாங்கிறதுக்கு தான் இந்த டேர்ம்ஸ் எல்லாம். திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, இது எல்லாத்தையும் பேணணும் அப்படின்னாலே என்ன அர்த்தம், மனதின் தவம் நம்மளோட கைவசத்துல இருக்குன்னு அர்த்தம். சரியா? இந்த இமேஜ்ல இருக்கவங்க தான் சுகதேவ கோஸ்வாமி. வியாச பகவான் போறாங்க, பின்னாடியே வந்து சுகதேவ கோஸ்வாமி போவாங்க. அவங்க போறவங்களை பார்த்துட்டு குளத்துல குளிச்சுட்டு இருந்த எல்லா லேடிஸும் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து போட்டு மூடிப்பாங்க. சுகதேவ கோஸ்வாமி போவாங்க, அப்ப யாருமே என்னமுமே அதே மாதிரி எந்த மாதிரி நிலைப்பாடுல இருக்காங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இவருக்கே யோசனை வந்துடும், என்ன பிரம்மச்சரியான என் பையன் 16 வயசு பையன் போறான், அவனுக்கு நேரம் நீங்க ஆடை எடுத்து மூடல, நான் இவ்வளவு வயதான ஒருத்தவங்க போகும்போது எனக்கு நேரம் அதை பண்றீங்களே அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு அந்த பெண்கள் எல்லாரும் பதில் சொல்றாங்க, அவர் போறாரு அப்படின்னா அவருக்கு வந்து அங்க இருந்த மரமாகட்டும், செடியாகட்டும், அங்க இருக்கக்கூடிய குளமாகட்டும், குளத்துல குளிச்சுட்டு இருக்க நாங்களாகட்டும் எல்லாம் ஒரே மாதிரிதான் தெரியும். மனக்கட்டுப்பாடு மிக்கவங்களா இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு வேறுபாடும் அவங்க நினைக்கவே இல்லை. எங்களை அவங்க திரும்பி கூட பார்க்கல, நாங்க ஆடையை போட்டு மறைச்சதை கூட அவங்க கவனிக்கல. பட் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சஞ்சலமிக்க மனது இருந்தது, அதனாலதான் நாங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு நீங்க வர்றதுக்கு முன்னாடி நாங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூடிக்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ மனசின் கட்டுப்பாடுங்கிறது வந்து யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா பக்தி நோக்கோட போறவங்களுக்கு, யோகியா இருக்கவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துல அது கைவரப்பெறுது. 17 மாதாஜி. Yes, Mataji. Shraddhaya paraya taptam tabasthatrividam naraihi abalakankshipi yuktai satvigam parichakshade. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? அந்த வாக்கு தவம், மனோதவம், அப்புறம் உடல் தவம், இந்த 3 தவங்களும் சத்துவகுணத்தின் தவங்கள் அப்படின்னு எப்ப கூப்பிடுது, எப்ப நம்மளால சொல்ல முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட லாபங்களே எதிர்பார்க்காமல், இங்க ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் மேல நம்மளோட ஞாபகத்தை வைக்காம பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால், பகவானை தான் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் முக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அவங்க உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது இந்த மாதிரியான தவங்கள் எல்லாம் என்ன சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 18 மாதாஜி. Yes, Mataji. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத்திஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். ஹரி கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ரஜோகுணத்துல ஒருத்தவங்க தன்னுடைய தவங்களை பண்றாங்க அப்படின்னா அவங்க எதெல்லாம் எதிர்பார்த்து பண்ணுவாங்க, அந்த உடல் தவம், மனோதவம், வாக்குதவம் மூணுத்தையும். மானம், தனக்கு மானம் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், மற்றவர்களுடைய வழிபாடு கிடைக்கணும். சரியா? சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு சில காரியங்கள் நடக்கும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து தனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கணும், எல்லாரும் ஒரு அட்டெண்டன்ஸ், அந்த ஒரு அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காக என்ன செய்வாங்க, அந்த இடத்துல வர்றது, பரபரப்பா செயல்படுறது. ஓகேவா? அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தேவையே இருக்காத ஒரு சில செயல்பாடுகள் அவங்க எடுத்து பண்ணுவாங்க. எதுக்காகனா மத்தவங்க தன்னை பார்க்கணும், அவங்க தன்னுடைய வழிபாட தன்மையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள். அந்த மாதிரியான தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இப்படி பண்ணக்கூடிய தவங்களோட ரிசல்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா என்ன இருக்கும், டெம்பரவரியா இருக்கும். இதை வந்து என்ன பண்ணாது அப்படின்னா அந்த ஆத்மா கேரி பண்ணிட்டு அடுத்த இதுக்கு போகாது. இதெல்லாம் என்ன நாளைக்கான சாப்டர்ல 18th சாப்டர்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த தானம், தவம், அப்புறம் இந்த
யாகம், இந்த 3மே வந்து முக்கியம். இந்த 3 நம்ம செய்யறதுனால நம்மளுடைய அந்த பலன்கள் நமக்கு தேவை. அந்த பலன்கள் எல்லாம் இருக்கிறதுனால பகவான் நம்மள ரட்சிக்கிறாங்க. ஓகேவா? நம்மள ஒரு அப்பர் பிளானட்ஸுக்கோ இல்ல லோயர் பிளானட்ஸுக்கோ நம்ம போறதுக்கான வாய்ப்புகள் எது மூலமா கிடைக்குதுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுனால. ஓகேவா? சோ இப்படி செய்யப்படக்கூடிய தவங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா தற்காலிகமானது, டெம்பரவரி தான். ஒன்லி ஆஃப்டர் த எண்ட் ஆஃப் திஸ் லைஃப், இந்த லைஃப் முடிஞ்ச உடனேயே இதுக்கான பலன்கள் எதா இருந்தாலும் இதோடய நம்ம முடிச்சிடுவோம். அக்கௌண்ட் என்ன ஆகாது அப்படின்னா கேரி ஆகாது. 19 மாதாஜி. எஸ் மாதாஜி. மூடக்ராஹேனாத்மனோ யத் வீடயா க்ரியதே தபஹ ஹரஸ்யோத்சாதனார்த்தம் வாம் தத்தாமசம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செயல்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பையாக கருதப்படுகின்றன. அடுத்தவங்களை அழிக்கணும். இரண்யகசிபு இருந்தாங்கல்ல, என்ன அப்படின்னா தன்னுடைய அண்ணன் வந்து செய்த தவறு, இரண்யாக்ஷன் செய்தது தவறு, அதுக்காக தான் பகவான் அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்தாங்க. பட் அதை உணர்ந்துக்காம அவங்களை அழிக்கிறதுக்காக, அவங்களை துன்பப்படுத்துறதுக்காக தன்னையே துன்பப்படுத்திக்கிட்டு அவன் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தவங்கள்ங்கிறது பண்ணாங்க. தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவை. 20 மாதாஜி. எஸ் மாதாஜி. தாத்தவ்யம் இதி யத் தானம் தீயதே நுபகாரிணே தேஷே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இதுல என்ன அப்படின்னா பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம இப்ப கொடுக்கறோமா அவங்க மறுபடியும் திருப்பி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தானத்துல இருக்கக்கூடாது. தானம்ங்கிறதே என்ன அப்படின்னா இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க. ஓகேவா? சோ நம்மளோட மனசார நம்ம என்ன செஞ்சிடறோம், அடுத்தவர்களுக்கு, எளியவர்களுக்கு, ஏழை அத தேவை இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்களா, மனசார அதை கொடுக்கணும். அப்ப அவங்க நமக்கு அதை தேங்க்ஸ் சொல்லுவாங்களா, வாழ்த்துவாங்களா, அதை கூட எதிர்பார்க்க கூடாது. அந்த மாதிரி பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றும். என்ன கடமை அப்படின்னா இதுதான் நமக்கு ஞானம் கிடைச்சிருக்குது. ஓகேவா? அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி தானங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்மளால முடிஞ்சதுதான். ஓகேவா? நம்மளால 100 rupees கொடுக்க முடியும்னா அதை நம்ம கொடுக்கலாம். நம்மளால எவ்வளவு ரூபாய் வரைக்கும் கொடுக்க முடியும், நம்மளால எந்த அளவுக்கு உடல் உழைப்பு போட முடியும் அடுத்தவங்களுக்கு அப்படின்னா அது வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு போலாம்ல. அதுதான் என்ன அப்படின்னா வேதிக் பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கடமை தான். அந்த கடமையை நம்ம நிறைவேற்றணும். தகுந்த நபருக்கு, யாருக்கு செய்யப்படணும்னு இருக்குது. ஓகேவா? தேவையற்றவர்களுக்கோ தகுந்த இடம் இல்லாத இடத்துலயோ நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மளுடைய தானங்களை கொடுத்துடக்கூடாது. அது முறையா வாங்கி யூஸ் பண்றவங்கள்ட்ட அதை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு கிடைக்காதது கிடைச்ச ஒரு சந்தோஷம் அவங்களோட முகத்திலேயே தெரியும். அது அதுக்கப்புறம் அதை வச்சுக்கிட்டு அவங்க யூஸ் பண்ணும் போதெல்லாம் நம்மளோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு தெரியுதோ இல்லையோ, அவங்க அதை யூஸ் பண்ற வரைக்கும் அவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, இது அன்னைக்கு ஒரு நாள் அவங்க கொடுத்தாங்க புண்ணியவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. 21 மாதாஜி. எஸ் மாதாஜி. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து, அது பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் தானம் சத்துவகுண தானம். இது பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து. இப்ப எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றோமா, ஹெல்ப் பண்ற அந்த கையோடய ஒரு செல்ஃபி எடுக்க வேண்டியது நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே சோசியல் மீடியால அப்லோட் பண்ணிட வேண்டியது. இது என்ன, இதை பார்த்துட்டு 4 பேர் அதுக்கு லைக்ஸ் கொடுப்பாங்க, கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு. இதுதான் வந்து என்ன அப்படின்னா பிரதி உபகாரம். அவங்கள்ட்ட இருந்தே வாங்குறது இல்ல, வேற ஒருத்தவங்கள்ட்ட இருந்து புகாரங்கள் வாங்கிக்கிறது. எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அதுக்கு பதிலா அது நம்ம செஞ்சதுக்கான ஒரு அந்த செயல்பாடு செஞ்சது வந்து 4 பேருக்கு அதை பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, சரியா, நமக்கு விருப்பமே இல்லாம கொடுக்க சொல்றாங்களே அப்படிங்கிறத கொடுக்கிற தானம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நம்மளோட முழு விருப்பத்தோடையும் முழு ஈடுபாட்டோடையும் நம்ம கொடுக்கணும், தகுந்த நபருக்கு கொடுக்கணும். இதெல்லாம் தான் சத்துவகுணம். நம்ம விருப்பம் இல்லாம கொடுக்கறது அல்லது ஈடுபாடே இல்லாம அதுல கொடுக்கறது, அப்புறம் அது அவங்களுக்கு தேவையா இல்லையான்னு தெரியாம கொடுக்கறது, இதெல்லாம் என்ன அப்படின்னா நிச்சயமா சத்துவகுணத்தில் செய்யப்படும் தானம் இல்லை. இப்ப ரஜோகுண தானம் பார்க்க போறோம். 22 மாதாஜி. அதேஷ காலே யத் தானம் அபாத்ரேப்யஸ்ச தீயதே அதஸ்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு
தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சிறந்ததாக கூறப்படுகிறது. தமோகுணத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க வழங்கக்கூடிய தானம்ங்கிறது அவங்களுக்கு அது தேவையானு பார்க்க மாட்டாங்க. அது நம்ம கொடுக்கக்கூடிய இடம் சரியான இடமானு பார்க்க மாட்டாங்க. அப்புறம் கொடுக்கறதையும் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு கவனத்தோடையும் மரியாதை வாங்கி கூடியவங்க வந்து ஏழ்மை நிலையில இருக்காங்கிறதுக்காக அவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. அவங்களும் சக மனுஷன் தான். அவங்களுக்குள்ளேயும் என்ன இருக்கு, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா தான் அவங்களுடைய உடல்லயும் இருக்கு, உரையுது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட சமநோக்கு பார்வையோட நம்ம கொடுத்தோம்னாதான் திருப்தி அளிக்கும் அந்த தானம்ங்கிறது. ஆனா அப்படி இல்லாம அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா, தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. தானம் அப்படின்னு வரும்போது பீமன் கொடுத்த தானம் ஞாபகம் வருது. அந்த கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பீமன் என்ன செஞ்சாங்களாம், ராஜசூய யாகம் யுதிஷ்டிரர் நடத்தும் போது ஊர்ல இருக்க எல்லா மக்களும் வராங்க, வந்து சாப்பிடறதுக்காக வராங்க. அப்புறம் அங்க வேதம் ஓதுறதுக்காக வந்திருக்கூடிய அந்தணர்கள் இருக்க, பிராமணர்கள்லாம் இருக்காங்க, அவங்க இல்லாம இவங்களுக்காக தனியா ஒரு சமைக்கட்டு அங்க எல்லாரும் சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. பீமனை எங்க நியமிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த பண்டிதர்களுக்கான இடத்துல நியமிச்சிருக்காங்க. நீ இங்க வர்றவங்களுக்கு நீ சாப்பாடு போட்டு அவங்கள வயிறார சாப்பிட வச்சு உபசரிச்சு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையல் சாப்பாட்டு கூடத்துல பீமன் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, உபசரிப்பு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வர்றாங்க எல்லாருமே, வா வா வான்னு புடிச்சு எல்லாரையும் புடிச்சு உட்காத்தி வச்சு இந்தான்னு சொல்லி தட்டு சாதம் வச்சு அது மேல அவ்வளவு குழம்பு பொரியல் எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுன்னு ஒரு போட்டு திணிச்சு, சாப்பிடல அப்படின்னா அவங்கள அடிச்சு அவங்கள திட்டி என்னென்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பீமன் பண்றான். என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும் அப்படிங்கிற எண்ணம் நல்ல எண்ணம் தான். பட் அது என்ன, அவங்களுக்கு அதை ஏத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு அது முடியுதா, அது அவங்களை நம்ம கஷ்டப்படுத்துறோமா, இதெல்லாம் யோசிக்காம நீ இது சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடாம வச்சாங்க மிச்சம் ஏந்திரிச்சாங்க அப்படின்னா திருப்பி அவங்களை திட்டி போட்டு மோசமா திட்டுறது, திட்டிட்டு நீ சாப்பிடு அப்படிங்கவும் மறுநாள் போச்சு. இதே மாதிரியே 4-5 நாள் போச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட அன்னக்கூடம் பக்கம் யாருமே வர்றதில்லை. யுதிஷ்டிர மகாராஜுக்கு செய்தி போகுது, பீமன் பாக்குற அந்த அன்னக்கூடத்துல யாருமே வந்து சாப்பாடு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யுதிஷ்டிர மகாராஜா வந்து நான் போய் என்னன்னு உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்றாங்க, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன், என்னதான் நடக்குது பீமனோட அன்னக்கூடத்துல. அன்னைக்குன்னு பார்த்து ஒரே ஒரு அந்தனர் மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு விஷயம் தெரியாது, அன்னைக்குதான் அங்க சாப்பிட வந்திருக்காரு. புடிச்சு அவரை இழுத்து உட்காத்தி வச்சு அவரை இலைய போட்டு சாப்பாடை போட்டு சாப்பிடுன்னு அவர் எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதானே அவர் சாப்பிடுவாரு. போட்டு அவரை திணிச்சு இன்னும் சாப்பிடுங்கன்னு சொல்லி அவர் திட்டிக்கிட்டு அநியாயமா திட்டுற பீமன். அந்த நேரம் கிருஷ்ண பரமாத்மா அங்க வராங்க. வந்துட்டு பீமா நிறுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, இல்ல நான் சாப்பாடு போடுறேன், அவர் வயிறார சாப்பிட மாட்டேங்கிறாரு அப்படின்னா, ஏன் இப்படி அதுக்காக திட்டுற அப்படின்னா, அம்மா சாப்பிடல, அவருக்காக சமைச்சது தானே, யாருமே வரமாட்டேங்கிறாங்க, இந்த அன்னக்கூடத்தை பார்த்தாலே எல்லாரும் ஓடிடுறாங்க, அதனால வந்தவர் கிடைச்சாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் எல்லாத்தையும் அப்படின்னு சொன்னோன்னு, இரு நீ இந்த வேலையில இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ இங்க இருந்து கண்டமாதன மலை அப்படின்னு மலை இருக்கு, நீ அங்க போ, அங்க முனிவர் இருக்காங்க, கந்தமாதன பர்வதத்துல வந்து கந்தமாதன முனிவர் இருக்கிறாங்க, நீ அவரை போய் பார்த்து பேசி ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வா, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி பகவான் அனுப்புறாங்க. அவங்க சொல்லி அனுப்புனாங்கன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும் இல்ல. உடனே இவனும் கந்தமாதன பர்வதம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மலையை தேடிட்டு போறான். அங்க போனோன்னு அங்க பாத்தீங்கன்னா அங்க அவ்வளவு ரம்யமான மலை, அவ்வளவு சூப்பரா இருக்குது, அவ்வளவு நல்லா இருக்குது, செழிப்பா இருக்குது, வளமா இருக்குது, அவ்வளவு பூக்கள் பூத்திருக்குது, அவ்வளவு மான்கள் மயில்கள் அத்தனையும் இருக்குது, பார்க்கவே அம்சமா இருக்குது. ஆனா பயங்கரமான துர்நாற்றம் வீசுது. அவ்வளவு மலர்ந்த மலர்கள் இருக்கிற இடத்துல அப்படி ஒரு துர்நாற்றம் வீசுது, என்னடா இது. ஆனா அந்த மலையில யாருமே இல்ல, அந்த கந்தமாதன முனிவர் மட்டும் இருக்கிறாங்க. போய்கிட்டு அவரை பார்த்து ஆசீர்வாதம், கிட்டக்க போறதுக்கே அவனால முடியல, அவ்வளவு ஒரு துர்நாற்றம் அவர் மேலேந்து வீசுது. போயிட்டு ஆனா கிருஷ்ண பரமாத்மா சொல்லிட்டாங்களே, என்னை போய் அவர்கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்களே, இந்த கடமையை நிறைவேற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்திருக்கான். வந்துட்டு அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஏஞ்சி நின்று கும்பிட்டுட்டு, இந்த மாதிரி என்ன கிருஷ்ண பரமாத்மா உங்களை பாத்துட்டு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னானா, ஓ அப்படியா. அவர் வாயை திறந்து பேசுறாரு, பயங்கரமா ஸ்மெல் அடிக்குது. சரி என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு, நீ போ அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுறாரு. அவருக்கும் புரிஞ்சிருது பகவான் ஏன் பீமனை தங்கிட்டு அனுப்புனாங்க அப்படிங்கிற விஷயம் கந்தமாதன முனிவருக்கும் புரிஞ்சிருது. ஏன் அப்படின்னு இல்ல இவ என்ன சொல்றாரு, நான் வந்து இப்ப போறேன், பட் எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டவுட் இருக்குது, அதை மட்டும் நான் கிளியர் பண்ணிட்டு போயிடுறேன். இவ்வளவு நல்ல ரம்யமான சூழல் இப்படி இருக்குது, இப்படி வாசனை மிகுந்த பூக்களுக்கு நடுவுல இருக்கும்போது கூட ஏன் இவ்வளவு ஸ்மெல் அடிக்குது, பேட் ஸ்மெல்லா இருக்குது, உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு துர்நாற்றம் அடிக்குதே அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு அவர் ரீசன் கொடுப்பாரு. நான் வந்து போன ஜென்மம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த, எதுக்காக உனக்கு கிருஷ்ண பரமாத்மா இங்க அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டோடனே நான் வந்து இங்க அன்னகூடத்துல வந்து பந்தீர் பசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் அந்த மாதிரி அந்தணர்கள் யார் வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு போடுவேன். அப்படி சாப்பிடாம சாப்பாடை வச்சுட்டு போறவங்களை வந்து நான் திருப்பி திட்டிட்டு நீ சாப்பிடுன்னு சொல்லி உங்களுக்கு சாப்பாடு குமிச்சுட்டே இருப்பேன். அதனாலதான்
ஓ நீ திட்டினியா அதனாலதான் அனுப்புனாங்களா அப்படின்ட்டு எஸ் நான் அந்த மாதிரி திட்டிட்டே இருந்தேன் அப்படின்னு நானும் போன ஜென்மால என்ன பண்ணேன் இதே மாதிரி செஞ்ச செயல் என்னமோ தானம் தவம் அந்த மாதிரியான நல்ல நல்ல செயல்பாடுகள் தான். பட் அதை எப்படி செஞ்சேன் அப்படின்னா எதிரிகளை திட்டிக்கிட்டேன், ரொம்ப கடுமையான சொற்களை சொல்லிக்கிட்டே நான் பண்ணினேன். அதனால எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த செய்யக்கூடிய பலன்கள்லாம் எனக்கு வந்து இந்த இந்த ஜென்மாலையும் எப்படி இருந்தது அப்படின்னா அந்த யோகியா தான் நான் பிறந்தேன். நான் வந்து என்ன மாதிரி எதை ரீச் பண்ணணும்னு நினைச்சனோ அந்த மாதிரி விஷயங்களை தான் என்னால செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்க முடியுது. பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன், அவங்களுக்கான பக்தி சேவைகள் தான் பண்றேன். ஆனா என்னுடைய வாய் நாற்றம்ங்கிறது போகவே இல்லை. அதுக்கு காரணம் நான் என்னுடைய முன்ஜென்ம கர்மா. அப்ப நான் எல்லாரையும் திட்டுனதுனால எனக்கு இப்ப இந்த மாதிரி துர்நாற்றம் பெற்ற வாய்ங்கிறது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே அப்ப பீமனுக்கு விஷயம் புரியுது. ஓஹோ இது நம்ம திட்டினதை வந்து நமக்கு புரிய வைக்கணும், வாயால சொன்னா நம்ம நம்ப மாட்டோங்கிறதுனாலதான் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாங்க, நம்மள நீ போய் நேர்லயே பார்த்து தெரிஞ்சுட்டு வா, நம்மள அனுப்பியிருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு மறுபடியும் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மறுபடியும் இங்க ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து சேர்றோம். சோ இது என்ன அப்படின்னா இது ஒரு வகையான தானம் தான் பீமன் பண்ணினது. ஆனா அந்த தானம் எப்படி அப்படின்னா அடுத்தவங்களை இம்சிக்கிறது. ஓகேவா, நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கறதுனால வாங்கிக்கிறவங்களை போட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இம்சிக்க கூடாது. அவங்க தகுதியுள்ள நபர்கள் தான், அவங்களுக்கு கவனத்தோடையும் மரியாதையோடையும் நம்மளோட தானத்தை நம்ம கொடுக்கணும். சரியா? 23 மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓம் ஓம் தத் சத்திதி நிர்தேஷோ பிரம்மணஸ்த்ரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப மூணுமே முடிச்சுட்டாங்க, தானம் தவம் அப்புறம் யாகங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. இப்ப அடுத்தது ஓம் தத் சத். இந்த விஷயங்கள் படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே இந்த 3 சொற்களும் உள்ளது. சரியா? ஓம் தத் சத் இது பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகிக்கப்பட்டு வருகின்றது. சரியா? பகவான் தான் என்ன அப்படின்னா எட்டர்னல் பிளிஸ்ஃபுல், அவங்கதான். சரியா? அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையான சொரூபம், ஒரு ரூபம் மிக்கவர்கள். அவங்களை குறிக்கிறதுக்காக அந்த சொற்கள் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் தத் சத். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. எந்த ஒரு யாகத்திலையும் ஸ்டார்டிங்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த 3 குறியீட்டு சொற்களை சொல்லிதான் ஆரம்பிப்பாங்க. வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஓம் தத் சத் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது, யாகங்களை ஸ்டார்ட் பண்ணும்போது எதுக்காக அப்படின்னா டு சாட்டிஸ்ஃபை பகவான், அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டது. 24 மாதாஜி. எஸ் மாதாஜி. தஸ்மாத் ஓம் யத்யுதா ஹ்ருத்ய யஜ்ஞதான தவ க்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தா ஸ்தததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம். சரியா? இந்த 3 விஷயங்களுக்காக தான் நம்ம பண்றோம் இத. சோ யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை தொடங்கும் போது ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். அந்த ஓம் தத் சத்துல எதை எதை எப்ப சொல்லணும்னு இருக்குது. ஓகேவா? இது எப்பயிலேருந்து வந்திருக்கு அப்படின்னா படைப்பின் தொடக்கத்தில இருந்தே இது வந்துட்டு இருக்குது. அந்த 3 அந்த சொற்களும் அந்த பதங்கள் 3தோட அந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து அப்பையிலேருந்தே இருக்குது. பட் எதுக்காக அப்படின்னா பரமனை திருப்திப்படுத்துறதுக்காக இருக்குது, அவங்களை அடையறதுக்காக இருக்குது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திரிக்கு ரூல்ஸ் படி இதை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா ஓம் அப்படிங்கிற அதை சொல்லி ஆரம்பிக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் யாகமா இருக்கட்டும் தானம் தவம் எதுவா இருந்தாலும் அதை ஆரம்பிக்கும் போது ஓம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. 26 மாதாஜி. எஸ் மாதாஜி. சத்பாவே சாதுபாவே ச. நோ மாதாஜி. 25. சாரி 25. ஓகே. தத் இத்யனபிசந்தாய பலம் யக்ஞ தவ க்ரியாஹ தான க்ரியாश्च விவிதாஹ க்ரியந்தே மோக்ஷ காங்க்ஷிபிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை தத்தெனும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். யாகத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது ஓம் சொல்றோம், அப்புறம் இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்குல்ல தானம் தவம் யாகம் இதெல்லாம் பண்ணும்போது தத்தெனும் சப்தத்துடன் அதை செய்யணும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஓகேவா? பரம பூரண உண்மை, பூரணத்தை அடையணும்னு. அப்சல்யூட் ட்ரூத் யாரு? பகவான் தான். சரியா? பரமனை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ ஓம் அப்படின்னு சொல்றோம், அதான் பரம. அப்புறம் பூரண அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத். அப்ப அப்சல்யூட் ட்ரூத் கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா என்ன செஞ்சாகணும், இந்த பௌதிக கட்டுக்கள்ல இருந்து நம்மள லிபரேட் பண்ணிக்கணும். சரியா? இங்க இருந்து நம்ம வந்து நம்மள வந்து இந்த பாண்டிங்ல இருந்து நம்மள கழட்டிக்கிட்டோம்னா தான் நம்ம எங்க போக முடியும், பகவானை அடைய முடியும். அதுக்கு தத்தெனும் சத்தத்துடன் அந்த யாகமோ தவமோ தானமோ நம்ம எந்த செயல்பாடுகள்ல நிக்கிறோமோ அதை தத் அப்படிங்கிற சத்தத்தோட நம்ம அதை மேற்கொள்ளணும். 26, 27 மாதாஜி. எஸ் மாதாஜி.
सद्भावे साधुभावे च सत् इत्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तदा सत् सप्तः पार्थयुज्यते यज्ञे तपसि दाने च स्थिति सत्तिदि चोच्यते कर्म चैव तदर्थीयं सत् इत्येवापि तीयते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. பக்தி மயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே, அந்த அப்சல்யூட் ட்ரூத் அவங்களை அடையிறதுதான். சரியா? இது சத் எனும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிரித்தாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. சோ சத் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூரண உண்மை, பகவானும் சத்து தான். சரியா? சச்சிதானந்த ரூபம் அப்படின்னு சொல்லுவோம்ல. இன்னைக்கு கூட இது பார்த்தோம்னா நம்ம பிரம்ம சம்ஹிதையில என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சச்சிதானந்த விக்கிரக. ஓகேவா? பகவானோட ரூபம் வந்து விக்கிரக ரூபம், சத்து, சித்து, ஆனந்தம். ஓகேவா? அது உண்மை, அப்புறம் எட்டர்னல், சரியா? அது நித்தியமானது, அப்புறம் ஆனந்தமயமானது, பிளிஸ்ஃபுல். இந்த மூணுமே சேர்ந்ததுதான் பகவானுடைய விக்கிரக ரூபம். சோ சத்தென்னும் சொல்லினால் அந்த பூரண உண்மை குறிக்கப்படுகின்றது. அப்புறம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு பாத்தீங்களா, யாகமோ தனமோ தானமோ எதுவா இருந்தாலும் அதுவும் சத்துன்னே சொல்லப்படுது. அந்த யாகத்தை யார் செய்யறாங்களோ அவங்களும் சத்துன்னே சொல்லப்படுறாங்க. ஓகேவா? சோ பக்திமயமான அந்த யாகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா அவங்கள அடையிறதுங்கிறது தான். 28 மாதாஜி. अश्रद्धयाहुदं तत्तं तपस्तप्तं कृतं च यत् असत् इत्युच्यते पार्थ न च तत्प्रत्ये नो इह। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे श्रद्धात्रयविभागयोगः अथ सप्तदशोऽध्यायः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அவை அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஓகேவா? அவங்க மேல நம்பிக்கையோட செஞ்சோம் அப்படின்னா ஓம் தத் சத் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? இதுவே அவங்க மேல நம்பிக்கை இல்லாமல் செய்யப்படக்கூடிய இந்த 3 விஷயங்கள் இருக்குல்ல, யாகம், தானம், தவம், இது மூணுமே என்ன அப்படின்னா நிலையற்றது. சரியா? நம்ம ஏன் அப்படின்னா பரமபூரண உண்மையை கண்டறியணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படாத இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலையற்றதுதான், அசாஸ்வமானதுதான், டெம்பரவரி தான். சரியா? அது எப்படி சொல்லப்படுது அப்படின்னா அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இப்பவே அது டெம்பரவரி தான், இப்பவே அது நமக்கான அந்த ஒரு எஃபெக்ட தரப்போறது இல்லை அப்படின்னா இது எப்படி நம்மள கேரி பண்ணிட்டு போகும் அடுத்த ஜென்மாக்கு. அடுத்த பிறவியிலும் இது பயனற்றவை அப்படின்னு சொல்லி பகவான் இந்த சாப்டர்ல அர்ஜுனனுக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपादा की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्ण।